ஓகே. ஸோ நாம் இன்னைக்கு பக்தி யோகம் பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் மாதாஜி வந்து லிங்க்கும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்க எல்லாருமே உங்களுடைய அட்டெண்டன்ஸை அதில் சைன் பண்ணிக்கோங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகம். இன்னைக்கு ஒரு ஸ்டோரி கூட பார்க்கலாம் நம்ம. ஓகே. ஸ்டோரி. ஸ்டோரிஸ். மதுவேந்திரபுரி, சித்திரகேது, நாரதர். ஹரிதாஸ் தாகூர். மதுவேந்திர. வில்வமங்கல தாகூர் பார்க்கலாம். இந்த பிக்சர் அதுதான், வில்வமங்கல தாகூர் தான். ஒரு பக்தருடைய வில்வமங்கல தாகூர், விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியா இவர் வந்து. நம்ம 4 சம்பிரதாயங்கள் பார்த்தோம் இல்லையா? அதுல வந்து ருத்ர சம்பிரதாயத்துல வந்து விஷ்ணு சுவாமி அவர்கள் அந்த பரம்பரையில வந்தவர் இவர். அதுதான் வந்து பார்க்க. ஓகே. இதை நம்ம கிளாஸ் இந்த பிக்சரை பார்த்ததுனால அந்த ஸ்டோரியை தான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன் நான். ஓகே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी इति नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம் இன்னைக்கு பக்தி யோகத்துல வந்து கடைசி அத்தியாயம், அதாவது அதுக்கு பேரும் பக்தி யோகம் தான். ஓகே. ஸோ அதை பத்தி நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நேற்றைய அத்தியாயத்தினுடைய சுருக்கம் இல்லையா? விஸ்வரூப தரிசன யோகத்துல பார்த்தோம் நம்ம. அர்ஜுனர் 10வது அத்தியாயத்துல பகவானுடைய எல்லையற்ற அந்த விபூதிகள்ல சிலவற்றையெல்லாம் வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கும் பொழுது அதையெல்லாம் அந்த ரூபத்துல பார்க்கணும் அப்படின்ட்டு கேட்கிறார் இல்லையா?
அப்படிப்பட்ட அந்த ரூபம் தங்களுக்குள் எல்லாம் இருப்பதாக நீங்கள் எடுத்துரைக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ரூபத்தை, அதிசயமான அந்த ரூபத்தை நான் காண வேண்டும் என்று விருப்பம் கொள்கின்றேன் அப்படிங்கிறது தான் அர்ஜுனருடையது. சோ இந்த ஒரு நிலையிலிருந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். யாராவது நான் கடவுள் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா அவங்கள நீங்க விஸ்வரூப தரிசனத்தை காட்ட சொல்லி நம்ம கேட்கலாம். திஸ் இஸ் ஒன். இது எல்லாமே பிற்காலத்துல வரக்கூடியவங்க எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு நினைச்சுதான் அர்ஜுனர் வந்து நம் சார்பாக வந்து அனைத்து கேள்விகளையுமே கேட்டார் இல்லையா? சோ அவர் ஞானம் உள்ளவர். ஆனால் அவர் அத்தகைய சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது ஒரு சாதாரண மனிதன் வந்து என்னெல்லாம் டவுட் வருமோ அத்தனையுமே அவர் வந்து கேட்டுட்டே வரார். பகவானும் அதற்கு வந்து பதில் கொடுத்துட்டேதான் வர்றார் இல்லையா? இச்சாமி தே ரூபம், அப்படிப்பட்ட ரூபத்தை நான் பார்க்கணும் இச்சை கொள்கின்றேன், அதாவது விருப்பம் கொள்கின்றேன். சோ என்னால இந்த கண்களால பார்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைச்சால் எனக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட வந்து வேண்டிக்கிறார். சோ பகவானும் வந்து தனது உலகளாவ வடிவத்தை வந்து அர்ஜுனருக்கு வந்து விவரிக்கின்றார். சோ அத அந்த அவர் மேனிஃபெஸ்டேஷன் இல்லையா, தோன்றுகின்றார், அத்தகைய ரூபத்தில் வந்து தோன்றுகின்றார். அந்த வடிவத்தை வந்து அர்ஜுனர் வந்து காண்கின்றார் இல்லையா? சோ அந்த ரூபத்தில் அனைவரும் இருப்பதையும் பார்க்கின்றார். அது எங்கே தொடங்குகின்றது, எங்கே முடிவடைகின்றது, ஆதி அந்தம் எதுவுமே அவருக்கு விளங்கவில்லை. மேலும் அதனுடைய மத்திய பகுதி எதுன்னு கூட அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு 1000 சூரியன்கள் ஒன்று போல இந்த வானத்தில் வந்து உதித்தால் எவ்வளவு பிரகாசம் ஆகுமோ அந்த அளவுக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தினுடைய ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படிங்கிற ஒரு அவருடைய அந்த ஓமையும் வந்து இந்த அழகா வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ உங்களை பற்றி ஏற்கனவே அதாவது அசிதர், தேவலர் இதெல்லாம் வந்து போன சாப்டர்ல நம்ம அதாவது 10வது சாப்டர்ல படிச்சிருந்தோம் இல்லையா? சோ ஸ்வயம் இப்ப நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதை வந்து அந்த ரூபத்தில் வந்து அர்ஜுனன் வந்து காண நேர்கின்றது. தேவர்களும் இருக்கின்றார்கள், நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள் இருப்பவர்களும் இருக்கின்றார்கள், நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள்ல இருப்பவங்களும் இருக்காங்க, நாமளும் இருக்கோம். இத்தனையுமே வந்து அர்ஜுனர் வந்து பார்க்கின்றார். சோ அதை பார்த்து அவர் ரொம்பவுமே வந்து பிரமிப்பு இல்லையா? சோ அந்த தெய்வாம்சம் பொருந்திய அந்த ரூபத்தை காணும் பொழுது அவர் மெய்சிலிர்த்து போய் கை கூப்பிய வண்ணம் வந்து பகவானை வந்து தொழ ஆரம்பிக்கின்றார். மேலும் தேவர்கள் மேல இருக்கக்கூடிய உலகங்கள் இருக்க ரிஷி முனிகள் எல்லாருமே சோ பகவான் எதற்காக இந்த அவதாரத்தை ஏற்றிருக்கின்றார் என்பது தெரியாது இல்லையா? சோ ஏதோ பிரளயம் வந்துருமோன்ற ஒரு பயம் கூட அவங்களுக்கு. அதனால வந்து கை கூப்பிய வண்ணம் வந்து பகவானுக்கு வந்து நாம ஜபங்களை கூற ஆரம்பிக்கின்றார்கள். சோ இத்தனையுமே அந்த காட்சியை வந்து அர்ஜுனனால பார்க்க முடிகின்றது. சோ இவெல்லாம் வந்து அழகாக வந்து அமைந்திருக்கின்றது என்பதையும் அவன் வந்து சித்தரிப்பான். மேலும் அதாவது பீஷ்மர், துரோணர், அதுக்கப்புறம் அந்த இவர் யாரு கர்ணன், இவங்க எல்லாருமே பகவானுடைய அந்த வாய்களுக்குள் வந்து சென்று அவர்களை நசுக்கப்படுவதையும் காண்கின்றான். அதுவரையுமே பக்தி மற்றும் வந்து பிரமிப்போடு இருந்த அர்ஜுனன் அந்த ரூபத்தில் அனைத்தும் அழிவடைவதை கண்ட பிறகு மீண்டும் அவன் வந்து கலக்கம் என்பது ஏற்படுகின்றது, குழப்பமும் ஏற்படுகின்றது அவனுக்கு. ஏனென்றால் உயிர்கள் எல்லாம் அடிய போகின்றது இல்லையா இதுல. அப்ப பகவான் சொல்வார், நான் கால ரூபத்தில் வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். சோ இங்கே பாண்டவர்களை தவிர மரணமாக வந்திருக்கக்கூடிய நான் அனைத்தையுமே நான் என்னுடைய ஏற்பாட்டால் அழிவு ஏற்பட்டு விட்டது, கண்டுவிட்டது. நிமித்த மாத்திரம் இல்லையா? அதாவது நீ நிமித்த மாத்திரம் அப்படின்னாக்கா, அதாவது போர் செய்வதற்காக மட்டுமே எழுந்து நீ போர் புரி, அவ்வளவுதான். நீ ஒரு போர் வீரன், அதனால எழுந்து நீ போர் புரிவாயாக, அவ்வளவுதான். வேற எதையுமே நீ எதிர்பார்க்காத. எல்லாம் என்னுடைய ஏற்பாட்டால் வந்து மரணத்தை கண்டுவிட்டனர். சோ நீ வெறுமனே போரில் வந்து ஈடுபட்டு போர் புரிவாயாக, வெற்றி கொள்வாயாக, அரசினை ஆழ்வாயாக அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். சோ அவர் அது கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. சோ மேலும் அவன் அந்த வடிவத்தை பார்த்து அவனுக்கு அந்த கலக்கம் ஏற்படும் பொழுது, ஏனென்றால் கருணை இல்லையா, தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் அழிவுறுவதை அவன் கண்ணால் காண முடிகின்றது. சோ அந்த சூழ்நிலையை பார்த்து அவன் வந்து இந்த ரூபத்தை என்னால வந்து அதாவது தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இல்லை. ஏனென்றால் அழிவு அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கிறத வந்து அர்ஜுனனால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால தங்களுடைய அந்த 4 கைகளுடைய ரூபத்தை காட்டியருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்கின்றான். பகவானும் அவனுடைய மனதை வந்து
அமைதிப்படுத்துவதற்காக முதலில் அவருடைய 4 கைகளுடைய ரூபத்தை காட்டி அருளி மீண்டும் வந்து தன்னுடைய 2 கைகளுடைய ரூபத்தையும் பகவான் அவனுக்கு காட்டி அருளுகின்றார். சோ தூய பக்தி இல்லையா செய்வது என்பது பகவானுக்கு தூய பக்தி என்னது? அனன்ய பக்தி தான். சோ அனன்ய பக்தி என்றால் என்ன? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பகவானிடத்தில் பிரேமையாக வந்து பக்தி கொள்வது இல்லையா? எவ்வாறு ஆழ்வார்கள் எல்லாம் பக்தி கொண்டார்களோ இல்லையா, ஆண்டாள் எவ்வாறு வந்து பகவானிடத்தில் பக்தி கொண்டாரோ அதே மாதிரிதான் நாம எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, ஒரு உறவு முறையோடு பகவானிடத்தில் நாம வந்து பக்தி கொள்வது. பகவான் நம்ம கிட்ட எதையுமே எதிர்பார்க்கறது கிடையாது. அவரிடத்தில் நாம் அன்பு கொண்டு அந்த பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்கின்றார் இல்லையா? சோ பக்தி எதற்குன்னா நம்முடைய நிலையை வந்து அதாவது பூரணமாக ஒரு தூய்மையான நிலையை ஏற்படுத்தி கொள்வதற்கு தான் அந்த பக்தி கூட அவர் கேட்கின்றார். பிறக்கும் பொழுது நாம் எல்லாம் வந்து பக்தர்களாக பிறந்த நாம், அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு சுத்த சத்துவ நிலைக்கு நாம சென்றால்தான் மேல் உலகத்துல வந்து போனா அங்கே வந்து அதே நிலையோட வாழ முடியும் இல்லையா? பொறாமை உள்ள குணம் இல்லையா, பேராசை கொண்ட குணம், இதையெல்லாம் இந்த மாதிரி குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய நாம மேலுலகத்திற்கு செல்லவே முடியாது. நம்ம இருக்கக்கூடிய இந்த புவியிலிருந்து கடந்து அதுக்கப்புறம் அந்த 7 லேயர்ஸ் இல்லையா, 7 அடுக்குகள் மகத்தத்துவத்தை கடந்து அந்த விரிஜாரி வரை கடந்து பிரம்மஜோதிரை கடந்து செல்லணும்னா அவ்வளவு சுலபமானது கிடையாது இல்லையா? அதனால அதற்கு நமக்கு எலிஜிபிலிட்டி என்னன்னாக்கா ஆத்மாவை நாம சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வாறு ஆத்மாவை சுத்தப்படுத்துவது? தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் நம்மிடத்திலிருந்து தூரமாக விலகினாலே ஆட்டோமேட்டிக்கலி நம்ம ஆத்மா வந்து தூய்மை அடையும். சோ தூய்மை அடைவதற்கு தேவையற்றதை மட்டும் நாம எதுக்கு போக்கஸ் பண்ணணும் இல்லையா? தேவையில்லாத வஸ்துக்களை நான் விடணும்னா நான் கண்டிப்பா விட மாட்டோம். நாம் எதை செய்தால் அது நம்ம கிட்ட நீங்குமோ அத்தகைய செயலில் நாம வந்து ஈடுபட வேண்டும். பக்தி கொள்ளணும், சாதன பக்தியை நாம பயிற்சி கொள்ளணும். சாதன பக்தியில நாம வந்து பயிற்சி பெற்று நாம வந்து அதுல ஒரு நிலை வரும் பொழுது நாம என்ன ஆகிறோம்? பரவச நிலைக்கு செல்கின்றோம், பாவ பக்திக்கு செல்கின்றோம். பாவ பக்தியிலேயே நாம வந்து மேலும் வந்து முன்னேறும் பொழுது பிரேம பக்தி பகவானோட வந்து நாம வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கொள். சம்பந்தம் இப்ப நவவித பக்திஸ் நம்ம செய்தோம். அந்த நவவித பக்திஸ எந்த ரிலேஷன்ஷிப்ல நம்ம செய்யறது இல்லையா, அது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம கூட வீட்டுல தாய் தந்தை பிள்ளை எல்லாமே இருக்கும் இல்லையா? சோ கணவன் மனைவி இப்படிப்பட்ட ரிலேஷன் இல்ல எனக்கு நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க இந்த மாதிரி எல்லாமே நமக்கு ரிலேஷன்ஷிப் உண்டு இல்லையா? அந்த மாதிரி பகவானிடத்தில் நாம எந்த உறவு முறையை எடுத்துக்கொள்ள முடியும் இல்லையா? சாந்த ரசா 5 விதமான ரசங்கள் உண்டு. ரசா என்றால் வந்து அதாவது அமிர்தம் என்று சொல்லுவாங்க. சோ அதாவது ரிலேஷன்ஷிப் வந்து அமிர்தம் போன்றதாக இருக்கக்கூடியது இல்லையா? நாம கூட வந்து நம்ம ரிலேஷன்ஸ் கிட்ட வந்து நல்லபடியா இருக்கும். சோ அது நமக்கு 4 பேரு நம்ம ரிலேஷன்ஸை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு பண்டிகையோ இல்ல வந்து ஒரு திருமணமோ ஆகும் பொழுது அங்கே எல்லாம் ஒன்று கூடி ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது மனசு எவ்வளவு ஆனந்தம் கொள்கின்றது இல்லையா? அததான் வந்து நாம கூட பகவானிடத்தில் வைக்க வேண்டும். அவ்வளவுதான், பகவான் வேற எதையும் நம்ம கிட்ட கேட்கல. சோ 5 விதமான முறையில் பகவானிடத்தில் நாம வந்து ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ முதலில் வந்து சாந்த ரசா அப்படின்னாக்க பேசிவா இருக்கிறது, அதாவது நான் ஒரு பக்தன், பகவான் வந்து கடவுள். ஸோ எக்ஸாம்பிள் வந்து நம்ம பசு எடுத்துக்கலாம் இல்லையா? பசு வந்து எதுவுமே சொல்லாது, ஆனா பசுனுடைய பால் பகவானுக்கு நாம நிவேதனமாக வழங்குகின்றோம். அதுதான் மேன்மையான ஒரு அதாவது நம்ம நிவேதனமே அதுதான். அதனுடைய ப்ராடக்ட்ஸ் கூட இல்லையா, தயிர் வெண்ணெய் எல்லாமே வந்து பகவானுக்கு நிவேதனம். ஸோ நெய் இப்படிப்பட்ட அதனுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பகவானுக்கு அதாவது ரொம்ப விசேஷமான நிவேதனமாகத்தான் நம்ம வழங்குவோம். சோ அந்த விதத்தில் வந்து பகவானுக்கு வந்து தொண்டு புரிகின்றது இல்லையா? எக்ஸாம்பிள் இப்ப துளசி தளம் இருக்கு, துளசியை விட ஒரு தூய்மையான பக்தை யாருமே கிடையாது இல்லையா? பகவானுக்கு துளசி தளம் இல்லாம அவருடைய நிவேதனம் வந்து அதாவது முழுமை அடையாது. நம்ம ஒரு துளசி தளம் போட்டு அதை வந்து பகவானுக்கு சமர்ப்பித்தால் மட்டுமே அது வந்து பகவானுக்கு சேரும். அப்பதான் பகவான் அதை ஸ்வீகரிப்பார். சோ வித்தவுட் துளசி செய்ய முடியாது. இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்லணும்னாக்கா எந்த ரிலேஷன்ஷிப் கிடையாது, ஆனா பக்தி உண்டு, அப்படிப்பட்ட ஒரு நிலை. 2வது வந்து சாங்கியா அப்படின்னு சாக்கியானாக்கா அதாவது ஃப்ரெண்ட்ஸ் என்ற அந்த ரிலேஷன்ஷிப். இப்ப அர்ஜுனர் வந்து பகவானுக்கு வந்து ஃப்ரெண்ட் என்ற ரிலேஷன்,
உறவு முறையில உறவு முறை ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க 2 பேருமே நண்பர்களை போலதான் வந்து எப்பொழுதுமே உறவு. மேலும் உத்தவருக்கும் பகவானுக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் கூட அதே மாதிரிதான். நெக்ஸ்ட் வந்து சர்வேட்டர், அதாவது பாத்தீங்கன்னா தாஷா. நம்ம ஹனுமன் எவ்வாறு ராமபிரானுக்கு தாசனாக இருந்தாரோ, நம்ம கோபிகள் எல்லாருமே வந்து ராதாராணி மற்றும் வந்து பகவானுக்கு எவ்வாறு திருத்தொண்டு புரிந்தார்களோ அது போலதான். அது தாசிய ரசம். நெக்ஸ்ட் வந்து வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம் என்றது பெற்றோரிடத்தில் இருந்து பெறக்கூடிய அன்பு. அதாவது யசோத தாயாரிடத்திலிருந்து நந்தகோபரிடத்திலிருந்து பகவான் பெற்ற அந்த அன்பு இல்லையா, அதுதான் வாத்சல்ய ரசம். பகவானே நாம இந்த முறையிலும் வந்து வழிபடலாம். அதாவது பகவானே நம்முடைய பிள்ளையாக நினைத்து கொண்டு அவரோடு உறவு முறை கொள்வது. சோ மனதாலே நம்ம அந்த அன்பை வந்து வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம். மேலும் வந்து மாதுரிய ரசா அப்படின்னாக்கா இது என்னது, நாயிகா பாவத்துல பகவானிடத்தில் வந்து நம்ம நாயிகா பாவத்துல வந்து உறவு கொள்றது. எக்ஸாம்பிள் நம்ம ஆண்டாள் ரங்கமன்னார் இல்லையா. சோ அந்த இதுவும் அதே மாதிரிதான். மேலும் நம்ம ராதா ராணி, அப்புறம் வந்து கோபிகள் எல்லாருமே வந்து அந்த மாதிரியான சில எல்லாமே அதாவது அவரிடத்தில் வந்து பிரேமை கொள்வது, அவ்வளவுதான். சோ அதுல வந்து நம்ம பௌதீகத்தை வந்து பௌதீக காதலோட ஒப்பிடக்கூடாது, அது தவறு. அவருடைய ரூபம் செயல்கள் அனைத்துமே வந்து அதாவது ஆன்மீகத்தோடு ஒத்தது. நாம அந்த கண்ணோட்டத்தில் தான் நாம் அதை நோக்க வேண்டும். சில பேர் இதனுடைய உள் அர்த்தமே புரியாம வந்து தவறான இதுல வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அவர் ராசலீலை செய்தது 8 வயதில் தான் ராசலீலை, நாசாடசனம், அதாவது ராச நடனம் என்று சொல்வார்கள். சோ 8 வயதில் அவருடைய விரிவங்கங்கள் எத்தனை கோபிகள் இருந்தாங்களோ அத்தனை கோபிகள்ல அவர் எல்லோரோடையுமே வந்து டான்ஸ் பண்ண மாதிரி ஒரே சமயத்துல. சோ இப்படி ராசலீலை புரிந்தவர் வந்து பகவான் என்று சொல்வார்கள். சோ அவர் எல்லாமே ஆன்மீக கோணத்திலிருந்து தான் நாம நோக்க வேண்டும், பௌதீக கோணத்திலிருந்து நோக்க கூடாது. ஆனால் நாம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருப்பது இந்த பௌதீகத்தில் இருக்கிறதுனால நமக்கு அதாவது ஞானம் என்பது நமக்கு முழுமையாக அடையாத பொழுது நாம புரிந்து கொள்ளக்கூடிய விதம் அப்படியும் அமைந்து விடுகின்றது இல்லையா. சோ இவ்வாறு பக்தி என்பது மிக மிக முக்கியமான ஒரு பாகம். இந்த பக்தி யோகத்துல நம்ம பகவானுக்கு எவ்வாறெல்லாம் பக்தி கொள்ள முடியும், எப்படிப்பட்ட பக்தி செய்தால் பகவான் வந்து நமக்கு வந்து மிகவும் நாம எவ்வாறு அவருக்கு பிரியமானவராக முடியும், அவர் நம்முடைய ஹிருதயத்துல எப்பவுமே இருக்கக்கூடிய அந்த நிலை எப்பொழுது ஏற்படுகின்றது, அப்படிப்பட்டது எல்லாமே நாம இந்த இடத்துல பார்க்க போறோம். பக்தி மற்றும் உருவமற்ற நிலை. உருவம் இல்லாத ஒன்றுக்கு வந்து நம்ம வந்து அன்பு பாராட்ட முடியாது இல்லையா. உருவத்தை பார்த்தால்தான் நம்ம வந்து நம்முடைய ரிலேஷன்ஷிப்பே நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும் இல்லையா. சோ பகவானை அர்ச்ச விக்கிரக ரூபத்தில் நாம் மாற்றக்கூடிய பக்தி வேறு, தோன்றாத அருவமாக ஆக்ஞா சக்கரத்துல வந்து நிலைநிறுத்தி கொண்டு செய்வது என்பது அது நமக்கு அவ்வளவு ஏற்புடையதாகவும் இருக்காது. மேலும் அந்த உறவு முறை வந்து அவ்வளவு பலமானதாகவும் அமையாது. அதுல வந்து நம்ம பகவானிடத்துல சேர்வது என்பதும் மிக சிரமமான காரியம் இல்லையா. மேலும் பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், அதாவது பக்திகள் எந்தெந்த விதத்துல செய்யலாம். அனன்ய பக்தி. சோ அனன்ய பக்தி முடியலையா, அட்லீஸ்ட் வந்து ஒரு சாதன பக்தியாவது நீ பயில வேண்டும். சாதன பக்தி முடியலையா, அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து நிஷ்காம கர்ம யோகத்துல, சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகத்திலேயாவது நம்ம பக்தி கொள்ளணும். மேலும் அதுவும் முடியலையா, ஞானத்தையாவது நம்ம வளர்த்து கொள்ளணும். ஞானமும் முடியலையா, தியான பயிற்சிகளாவது நம்ம செய்யணும். தியான பயிற்சிகளும் நம்மளால செய்ய முடியலன்னா நம்மளால நாம் ஆற்றக்கூடிய காரியங்களுடைய பலன்களை நாம வந்து துறந்து விடுவது நல்லது. சோ அதுவே நமக்கு வந்து உசிதமான செயல். சோ நம்ம பக்தி கொள்ள முடியலன்னாலும் பலனை எதிர்பார்க்காமல் நம்முடைய அதாவது கடமைகளை செய்வது என்பது உசிதமான செயல். இத்தனை விதத்தையும் பற்றி நம்ம வந்து பார்க்க போகின்றோம் 12வது ஸ்லோகம் வரைக்கும். மேலும் அவர் இப்படிப்பட்ட பக்திகள் செய்யும் பொழுது பகவானுக்கு வந்து அன்பான ஒரு பக்தனாக ஆகிறதுக்கான குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து 13வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். சோ எந்தெந்த விதத்துல இருந்தா பகவானுக்கு மிகவும் பிரியமானவர் என்று சொல்லப்படுது. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத द्वादशोऽध्यायः பக்தி யோகः. अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तास्त्वां पर्युपासते ये चाप्यक्षरमव्यक्तं तेषां के योगवित्तमाः. அதாவது இப்போ அர்ஜுனன் கேட்கின்றார், தோன்றாத அருவத்தை வணங்குபவர்கள் வந்து
பக்குவமானவர்களா, இல்லை வந்து தோன்றக்கூடிய பகவானுடைய ரூபத்தை வந்து வழிபடுபவர்கள் மிகவும் பக்குவமானவர்களா அப்படின்னா, நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து நம்முடைய நிலையை வந்து மாற்றி அமைத்து கொள்ளாமல் பக்குவமாக அனைத்து செயல்களிலுமே ஈடுபட்டு கொண்டு பகவானுக்கு பக்தி தொண்டு புரிபவர்கள் இல்லையா? சோ எப்பொழுதும் உனது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுபவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மத்தின் மீது வழிபடுபவர்களா? வெறும் ஆற்றலை மட்டுமே வந்து உண்மை என்று எண்ணிக்கொண்டு பக்தி கொள்பவர்களும் உண்டு, ரூபமற்ற தன்மை. மேலும் ஆற்றலை உடைய அந்த அதாவது நபர் இல்லையா, பகவான் ஒரு நபர் இல்லையா, அந்த ரூபத்தின் மீது பக்தி கொள்பவர்கள் வந்து அதாவது அவர்கள் ஆற்றக்கூடிய பக்தியில் பக்குவம் அடைந்தவர்களா அப்படிங்கிற கொஷின் வந்து அர்ஜுனர் வந்து வைக்கிறார். சோ அதற்கு பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். எஸ் வாசிங்க மாதாஜி. பகவான் உவாச்ச மய்யாவேஷ்ய மனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதா தே மே யுக்த தமாமதாக. எஸ், அதாவது பகவான் இந்த இடத்துல மீண்டும் தான் உருவம் உள்ளவர் என்பதை இன்னொரு முறையும் நமக்கு ஊர்ஜிதப்படுத்துகின்றார் இல்லையா? சோ அதாவது தோன்றாத அருவம் மட்டுமே என்று நினைப்பவர்கள் வந்து பகவத்கீதையை வந்து ஒரு 4-5 இடங்கள்ல புரட்டி பார்த்தாலே, அதாவது பகவானே இந்த இடத்துல தான் சுயம் ரூபம் உடையவன் என்பதை வந்து அடிக்கடி சொல்லிட்டே வரார். சோ அதை விட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அதாவது செய்தி எதுவுமே இருக்காது இல்லையா? அதை நாம கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெறுமனே ஆற்றல் மட்டும்தான் எண்ணக்கூடாது. ஆற்றலை உடைய எம்பெருமான், அவருக்கு எல்லையற்ற ஆற்றல்கள் உண்டு இல்லையா? அவை அனைத்தும் அவருடைய அந்தரங்க சக்தியால் வந்து படைக்கப்படுவதுதான். சில இடங்களில் சில அதாவது ஒவ்வொரு அவருடைய ஆற்றலை வந்து உபயோகிக்கின்றார். சோ எப்படி வந்து அசுரர்களை வதைப்பதற்கு மகாவிஷ்ணுனுடைய சொரூபத்தை ஏற்கின்றார் இல்லையா? அதே மாதிரி வந்து கோபீஸ் அந்த விருந்தாவனத்தில் அவர் செய்த அதாவது சிறு பிராயத்தில் செய்த லீலைகள் எல்லாமே வந்து கண்ணன் என்ற ரூபத்தில் வந்து செய்கின்றார் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒரு பாவத்திற்கும் ஒரு குணத்திற்கும் அவருடைய வெளிப்பாடு வந்து அவருடைய ரூபத்தில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அந்தந்த ரூபத்துலதான் நம்ம பார்க்கின்றோம் இல்லையா? சோ தனது தனிப்பட்ட உருவின் மீது அதாவது பகவானுடைய ரூபத்தின் மீது யார் ஒருவர் வந்து மனதை நிலை நிறுத்தி இல்லையா, திவ்யமான நம்பிக்கையுடன் அப்படின்னா தெய்வீகமான அந்த நம்பிக்கை இருக்கணும். சோ அது ரொம்ப முக்கியம். எப்படிப்பட்ட நம்பிக்கைன்னா அதாவது பக்தி கொண்ட அந்த நம்பிக்கை இருக்கணும். எப்பொழுதும் எனது வழிபாடில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள் அப்படின்னா பகவான் சொல்றார், யார் என்னை வந்து இந்த ரூபத்தில் வந்து உணர்ந்து பக்தி கொண்டு என்னை வழிபடுகின்றார்களோ அவர்களே இந்த பிரபஞ்சத்தில் வந்து மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுகின்றார்கள். தோன்றாத அருவத்துல வந்து அதுல வந்து நம்ம வந்து பக்குவம் அடைவது மிக மிக சிரமமானது இல்லையா? அதை விட இதுதான் பெட்டர் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். எஸ் வாசிங்க மாதாஜி. ஏ த்வக்ஷரமநிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கமசிந்த்யம் ச கூடஸ்தமச்சலம் த்ருவம் சந்நியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயः தே பிராப்னுவந்தி மாமேவ சர்வபூத ஹிதே ரதாः. எஸ், அதாவது அவ்யக்தம் இல்லையா? ஏ த்வமக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாஷதே சர்வத்ர கம் அச்சிந்தயம். அச்சிந்தியா அப்படின்னா அச்சிந்தியம் என்றால் நம்மளால அதாவது எல்லையற்ற ஒரு தன்மையை கொண்டவர் தான் அனந்தா அப்படிங்கிற சொல்றோம் இல்லையா? பகவானுக்கு இன்னொரு நாமம். நம்மளால வந்து இந்த கண்களால் வந்து அவருடைய ஆற்றலை முழுமையாக காண முடியாது. இன்கன்சீவபிள் பொட்டன்சி இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை, அளவிட முடியாத ஆற்றலை பெற்றவர் பகவான். சோ தோற்றம் அளிக்காதது அவ்யக்தம் என்றால். வெக்தம் என்றால் தோன்ற நம்மளால பார்க்கக்கூடியது வெக்தம் என்று சொல்வோம். அவ்யக்தம் என்றால் தோற்றம் அளிக்காததும் புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டதும். அதுதான் அச்சிந்திய என்பது அதைதான் குறிக்கின்றது. நாம இந்த புலனால் நம்மளால அதை வந்து கற்பனையாலையுமே வந்து காண முடியாது. அப்படிப்பட்ட ஆற்றலை கொண்டவர் வந்து பகவான். எங்கும் நிறைந்ததும் சர்வத்ர கம் அச்சிந்தியம் ச கூட சதம் அச்சலம் துருவம், அதாவது நம்ம சிந்தனைக்கும் எட்டாததும் மாற்றமற்றதும். சோ எந்த மாறுபாடும் இருக்காது பகவானிடத்துல.
நம்மகிட்ட தான் மாறுதல் இருக்கும் இல்லையா? நாம பிறக்கின்றோம், வளர்கின்றோம், யவ்வனத்தை அடைகின்றோம், அதுக்கப்புறம் நம்முடைய குடும்ப பாரத்தையும் சுமக்கின்றோம், வயோதிகம் வருகின்றது. 6 விதமான நிலைகள் நம்ம உடலில் மாற்றங்கள் ஏற்படுகின்றது இல்லையா? குழந்தை நிற்கக்கூடிய அந்த வயசு, அதுக்கப்புறம் பால்ய பருவம், அதுக்கப்புறம் வந்து யவ்வனம், அடுத்து வந்து மிடில் ஏஜ், நம்முடைய பிள்ளைகள் இல்லையா? நமக்கு முதுமை வருகின்றது, அதுக்கப்புறம் நம்ம மரணிக்கின்றோம். இத்தனை அதாவது ஸ்டேஜஸ் நம்ம தாண்டி செல்கின்றோம் இல்லையா? ஆனா பகவான் ஒரே ஸ்டேஜ்ல தான் இருக்கார் இல்லையா? சோ ஒரு எவ்வனத்துல வந்து நின்னா அவ்வளவுதான். அவர் 125 ஆண்டுகள் அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற போது அப்படின்ட்டு பாகவதத்திலேயே நாம படிக்கிறோம். சோ அப்படி அந்த 125 ஆண்டுகள் இருந்தாலும் அவர் வந்து 25 ஆண்டுகள் வாலிபனை போலதான் இருந்தார் அப்படின்ற அந்த ரெஃபரன்ஸ் அந்த இடத்துல வருகின்றது. சோ அவர் வந்து அவருடைய ரூபமும் மற்றும் அவருடைய அதாவது ஆன்மாவும் ஒன்று, அதாவது அத்வைதம் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால மாற்றம் இல்லாதது அவரிடத்தில், எந்த இதுலயுமே அவருக்கு மாற்றம் கிடையாது, நிலையானது, பெர்மனண்டா இருக்கக்கூடியவர். அசைவற்றதுமான அதாவது பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள், அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மை அதாவது அரூபத்தன்மை, பகவானுடைய ஆற்றலை மட்டுமே முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை, அதை எவ்வாறு அவங்களால அந்த பகவானை பக்தி கொள்ள முடியும் என்றால் அவருடைய கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இல்லையா, புலன்களின் செயல்கள், இவற்றையெல்லாம் அவர்கள் வந்து கட்டுக்குள் எடுத்துட்டு வரணும் இல்லையா? எவ்வாறு ஆமை தன் கூட்டுக்குள்ள வந்து அனைத்து புலன்களையுமே இழுத்து கொள்கின்றதோ அது போல இந்த புலன்களின் செயல்களை எல்லாம் மனதால் அவர்கள் வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர் அப்படிங்கிறதையும் பகவான் இந்த இடத்துல சொல்கின்றார். அதாவது அருபமான வழிபாட்டு முறையில அவர்கள் எவ்வாறு அதாவது பக்குவத்தை அடைகின்றார்கள். ஆனால் இது சுலபத்தில் அடையக்கூடிய ஒன்று கிடையாது. எல்லாராலுமே இதுல வந்து வெற்றி கொள்ள முடியாது. பக்தியில வந்து வெற்றி கொள்ள முடியும், ஆனால் இந்த தியான பயிற்சிகள்ல வந்து எல்லாராலுமே வெற்றி கொள்ள முடியாது. ஏனென்றால் மனம் வந்து சஞ்சலமானது, மிகவும் வந்து அதாவது பவர்ஃபுல்லான ஒன்று இல்லையா? சோ மனதை வந்து கட்டுப்படுத்துவது மிகவும் மிகவும் கடினமான ஒரு செயல். காற்றை கூட நம்ம கட்டுப்படுத்திடலாம், மனதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு அர்ஜுனர் வந்து 6வது அத்தியாயத்திலே சொல்லிட்டார் இல்லையா? எனக்கு அது முடியாது போல தோன்றுகின்றது, அவ்வளவு சுலபமானது கிடையாது இந்த தியான பயிற்சிகள் அப்படிங்கிறது அர்ஜுனர் சொல்கின்றார். அர்ஜுனர் மட்டும் இல்ல, நம்ம கூட அதுதான், நம்மளால கூட வந்து அந்த பயிற்சியில வந்து முழுமை அடைய முடியாது. எஸ், வாசிங்க மாதாஜி. 2.5. 12.5. Yes. एषोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् தேகவத்பிரவாப்யதே. எஸ், எவரது மனம் பரமனின் அதாவது அவ்யக்தாச, அவ்யக்தம் என்றால் தோன்றாதது, வெக்தம் என்றால் தோன்றக்கூடிய, அதாவது பார்க்கக்கூடியதெல்லாம் வெக்தம், பார்க்க முடியாததெல்லாம் அவ்யக்கம் இல்லையா? தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ யார் ஒருவருக்கு இந்த தோன்றாத அருவத்தன்மையிடம், அது சேதா என்றாலே அதாவது அருள், அதாவது ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டது, ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற என்டைட்டி அப்படிங்கிறது அர்த்தம். அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும் இல்லையா? அந்த பாதையில அவர்கள் வந்து இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த பதாஞ்சலி இவர் முனிவர் இல்லையா, அவரை மாதிரி உட்கார்ந்து நம்ம வந்து தியான பயிற்சிகளை செய்வது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. சோ அவர் இங்க பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இது வந்து ஆத்மா வந்து இந்த மேல இருக்கக்கூடிய இந்த சகஸ்ராரால இருந்து தான் வெளியேறதுக்கு ஆக்சுவலி. சோ அவ்வளவு பயிற்சிகள் செய்வது என்பது எல்லாராலுமே சாத்தியக்கூறு கிடையாது இல்லையா? அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது போல உடலை உடையவர்கள் எப்பொழுதுமே சிரமமாகும். ஏன்னா நமக்கு உடல் உபாதைகள், எவ்வளவு நேரம் கண்டினியூஸா நேரா உட்கார்ந்துருப்போம் இல்லையா? இந்த கழுத்து, அப்புறம் இந்த தலை, இந்த உடல் வந்து ஒரே நேர்கோட்டுல இருக்கணும். சோ ஏன்னா அந்த உட்சுவாசம் வெளி சுவாசம் வந்து அந்த ஃப்ளோ வந்து தங்கு தடை இல்லாம போயிட்டு வரணும். சோ பிளாக் இருக்கக்கூடாது இல்லையா? சோ அப்படி நேராவே நிறைய நேரம் நம்மளால உட்கார முடியாது. சோ உடல் உபாதைகள் இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம பயிற்சி செய்யறோம்னா அது ரொம்ப சிரமம் இல்லையா? அதனால தியான பயிற்சிகள்ல எல்லாராலுமே வந்து வெற்றி கொள்ள முடியாது. பக்தி வந்து சாதாரணமா செய்யலாம் இல்லையா? 6 and 7 ரெண்டு வாசிங்க. ஏது சர்வாணி கர்மாணி மயி சன்னயஸ்ய மத்பராக அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசதே.
तेषामहं समुद्वर्ता मृत्यु संसार सागरात् भवामि न चिरात् பார்த்த மையாவேஷித சேதசாம். எஸ், அதாவது சேதசாம். அதாவது இங்க நம்ம எதை பத்தி படிக்க போறோம்னா, இப்ப பக்தியில இருப்பவங்களுடைய நன்மையை பற்றி இந்த இடத்துல பார்க்க போறோம் இல்லையா. ஒருவர் தங்களது எல்லா செயல்களையுமே பகவானுக்காக துறந்து பிழலாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிலைநிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ அப்படிப்பட்டவர்களை பிறப்பு இறப்பு என்னும் அந்த கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன்னு சொல்லிட்டார் பகவான். அப்படின்னா தங்களது எல்லா செயல்களும் எனக்காக துறந்து இல்லையா. அப்படின்னா செயல்களை துறக்கிறது கிடையாது, செயல்களுடைய பலன்களை துறக்கிறது ஆக்சுவலி. சோ எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் அவன் தன்னுடைய கடமைகளை எல்லாம் செய்து, மேலும் எந்த ஒரு அதாவது ஒரு நிதர்சனமான ஒரு பக்தி, அதாவது அப்பழுக்கற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கலங்கம் இல்லாமல். சோ இப்படி ஆதாயத்துக்காக பக்தி கொள்வதோ இல்லை ஏதோ ஒரு லாபத்திற்காக ஒரு இல்லைன்னா ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பாதி மனசோட செய்யறது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரே மனதோட பக்தி கொள்ளுதல் இல்லையா. என் மீது பக்தி செலுத்தி, அது பகவான் மீது பக்தி செலுத்தி அவரது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இப்பொழுதுமே பகவானை தன் ஹிருதயத்திலே தியானம் செய்து அவர்களுடைய மனதை எல்லாமே பகவானில் நிறுத்தி எப்பொழுதுமே பகவானில் நிறுத்த வேண்டும். அதாவது நம்மளுடைய எந்த கணமும் பகவானை நாம மனசுல நினைக்கக்கூடிய அந்த பக்குவத்தை நாம என்றைக்குமே வளர்த்து கொள்ளணும். அவர் மட்டும்தான் நமக்கு கடைசி வரைக்குமே இருக்கக்கூடிய ஒருத்தர். எந்த உறவு முறையா இருந்தாலும் நாம அத நம்ம ஒரு கேள்விக்குறிதான், எவ்வளவு காலம் நம்மளோட அவங்க இருப்பாங்க இல்லையா. இப்ப ஒரு திருமணம் ஆகின்றது, கடைசி வரைக்கும் நாம் இருப்பேன் அப்படின்னு தான் நம்ம அந்த திருமணத்துல சங்கல்பம் செய்யறோம். குழந்தைகள், நம்ம வாழ்க்கை எல்லாமே நடக்கின்றது. ஆனால் வயோதிகம் என்று வரும் பொழுது யாரோ ஒருவர் முன்ன செல்ல வேண்டியதுதான். ஆனா விட்டு போன ஒருத்தர் போனவரே நினைச்சு மனச அதாவது சங்கடத்திலேயே ஆழ்ந்திருப்பாங்க இல்லையா. அது மாதிரி யாருமே கடைசி வரைக்குமே கூட இருக்கிறது கிடையாது. ஆனால் அந்த பந்தத்தை இந்த வாழ்க்கையில் நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். ஏனென்றால் நம்முடைய கர்ம பலங்களுக்கு ஏற்றவாறு நமக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கின்றது. அதை நாம தவிர்க்க முடியாது, அது நம்முடைய கடமை ஆகின்றது. ஆனால் சென்றவர்களை விட இங்க இருப்பவர்கள் பக்குவம் அடைய வேண்டும் இல்லையா. அதற்கு பக்தி என்பது முதல் ஆரம்ப நிலையிலிருந்து எடுத்துட்டு வந்தோம்னாக்கா வயோதிக காலத்தில் நாம் அதை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. வயோதிகத்திலும் நாம் அதையே நம்ம எண்ணிக்கொண்டு நம்முடைய காலத்தை நாம கழிக்க முடியும் இல்லையா. சோ பகவானுக்கு வழிபாட்டு முறை செய்து கொண்டு அவருக்கு பக்தி தொண்டு புரிந்து சோ அத பக்குவ நிலையை நாம் அடைவோம். சோ எல்லோரும் ஒரு நாள் செல்ல வேண்டியதுதான் இந்த பிரபஞ்சத்தில், யாருமே இங்க இருக்க போறது கிடையாது. ஆனால் அந்த உண்மையை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாமும் ஒரு நாள் செல்ல வேண்டியதுதான் அப்படிங்கிற அந்த உண்மை வரும். அந்த உண்மையை உணரும் பொழுது நாம் எதை செய்ய வேண்டும் இந்த குறுகிய காலகட்டத்தில், நம்முடைய நலனுக்காக நாம் எத்தகைய செயல் செய்தால் நாம நன்னிலை பெறுவோம் இந்த பிரபஞ்சத்தில், மீண்டும் பிறவி என்று எடுத்தால் அப்படிங்கிற எல்லாவற்றையுமே நாம் யோசிக்க தயாராக வேண்டும் இல்லையா. சோ இப்படிப்பட்டவர்கள் மனதில் பகவானை எப்பொழுதுமே நினைக்கக்கூடிய அவர்களை பகவான் பிறப்பு இறப்பு என்னும் அந்த கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவராக இருக்கின்றார் என்று இந்த பதத்துல மையாவேஷிதா சேதசாம் இல்லையா. பவாமினா சிரா பார்த்தனா சிராத் பார்த்தக மையாவேஷித சேதசாம். மிருத்யு சம்சார சாகரம், நாம வாழ்ந்திருக்கிறதே இது பிறப்பு இறப்பு எனக்கூடிய ஒரு கடல் தான் இல்லையா. அந்த கடல்ல நம்ம மாட்டின்ட்டுதான் இருக்கோம். எது வரைக்கும் நமக்கு விடுதலை இல்லையோ அது வரைக்குமே நாம திரும்பி திரும்பி வருவோம். சோ மேலும் பிரபுபாதருடைய விளக்க உரையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக வாழ்க்கைய ஒரு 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 ஜெயிலுக்கு தான் ஒப்பிட்டு இருப்பார். ஜெயில சூப்பரிண்டென்ட் இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் கைதி கிடையாது. அது மாதிரிதான் தேவர்கள் எல்லாம் நம்மள ரட்சித்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் நாம் எல்லாருமே கைதிகளாக தான் அந்த இடத்துல இருக்கும். எப்ப நாம அந்த ஜெயிலை விட்டு போறோமோ அப்போ அதாவது எல்லா ஜெயில் என்பது எதுக்கு போடுறாங்க, ஒரு தவறு இழுத்தவனை ஜெயிலுக்கு அனுப்புறாங்க இல்லையா. எதற்காக அவனை ஜெயில போடுறாங்க சொல்லுங்க. ஏன்னா அவன் அந்த இடத்தில் இருக்கும் பொழுது நன்னிலை மனதை பக்குவப்படுத்தி மேலும் அத்தகைய செயல்களில் அவன் ஈடுபடாமல் இருப்பதற்காகத்தான் ஜெயில போடுறாங்க. ஆனால் அந்த இடத்திற்கு சென்ற பிறகு கூட நாம அங்கேயும் அங்கே ஒரு கூட்டத்தை போட்டு நாம் அங்கே ஒரு பெரிய
அது அரசியல் கட்சி கூட நம்ம ஆரம்பிச்சிடுவோம். அந்த மாதிரி நிலைக்கு நம்ம வந்துகிடுறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம அந்த போன இடத்துலயே நம்ம சாஸ்வதமா இருக்க நம்ம வந்து ட்ரை பண்றோம். சோ இருக்கிறத வச்சு நம்ம மேல, ஆனா அந்த ஜெயில இருந்து நம்ம வெளியே போனாதான் வைகுண்டத்திற்கு போகிறதுக்கு சமம். சோ இப்படிப்பட்ட இந்த பௌதிக உலகம் என்னும் இந்த ஜெயில நாம அடைப்பட்டுதான் கிடக்க வேண்டும். எது வரைக்கும் நாம நம்முடைய செயல்களை வந்து பக்குவமாக செய்யவில்லை என்றால் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், அனன்ய பக்தி. இந்த பிக்சர்ல இருக்கிற ஸ்டோரி மட்டும் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். சோ பிரம்மருடைய படைப்பு இல்லையா, அவர்தான் இரண்டாம் படைப்பு. சோ அவரும் ஹையஸ்ட் ஜீவாத்மா அவர்தான். அதாவது 75% வைபவங்களை, பகவான் இருக்கக்கூடிய வைபவங்கள் அனைத்தும் பிரம்மருக்கு உண்டு. பிரம்மர் என்பது ஒரு பதவி. ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே ஒரு பிரம்மர் இருப்பார். சதுர்முக பிரம்மா நாம் இருக்கக்கூடிய அண்டத்திற்கு. அதே சதுர்முக பிரம்மா தான் அடுத்த அண்டத்திற்கும் கிடையாது. அதாவது 10,000 கோடி தலைகளுடைய பிரம்மாவும் உண்டு. அதனாலதான் பிரம்மர் வந்து பகவானுடைய வைகுண்டத்திற்கு யாராவது வந்தாங்கன்னாக்க வாயில் காப்பாளர்கிட்ட பகவான் கேட்பாராம், நாராயணர் கேட்பாராம், எந்த பிரம்மா வந்திருக்கார்? சதுர்முக பிரம்மா வந்திருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ எந்த பிரம்மா என்பதென்றால் எத்தனை அண்டங்கள் படைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். சோ நாம இருக்கிறது ஒண்ணுதான், அண்டம் என்று கிடையாது. 7 லோகங்கள் நம்ம மட்டும் இருக்குதுதான். நம்மள மாதிரி வெவ்வேறு அண்டங்கள் எல்லாமே பகவான் கார்ணோத கஷாய் விஷ்ணுவாக இருந்து கொண்டு படைக்கின்றார் என்பதை நாம பார்க்கின்றோம். இந்த இடத்துல பகவான் ஸ்வயம் அவதரித்த பொழுது துவாபர யுகத்துல அவர் தன்னுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பால்ய சிநேகிதர்கள் இல்லையா, சிறுபிராயத்து நண்பர்கள், இவங்களோட எல்லாருமே காட்டுக்கு சென்று மாடு மேய்க்கிறது எல்லாமே உண்டு இல்லையா. அந்த மாதிரி வந்து அந்த தோழர்களோட இவர் வந்து காட்டுக்கு செல்கின்றார். சோ அவர்களோடு வந்து அளவலாவி கொண்டிருப்பதை பார்த்து இவருடைய பெயர் புகழ் எல்லாம் பரவும் பொழுது பிரம்மா காது வரைக்கும் எட்டுது. யார் இது, இந்த சிறுவன் அப்படிங்கிறது. பகவான் தான் ஸ்வயம் இறங்கி வந்திருக்கார் என்பது அதாவது பிரம்மருக்கு தெரியவில்லை. சோ இவனுடைய நாமம் இவ்வளவு பிரபலமாகி கொண்டிருக்கின்றதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த குழந்தைகளை எல்லாம் வந்து கடத்தி சென்று விடுகின்றார். சோ அந்த கடந்து சென்ற பிறகு பகவான் அவரே வந்து அந்தரங்க சக்தியால் வந்து அந்த பிள்ளைகளை போலவே அவதாரம் இல்லையா, விரிவங்கங்களாக ஆகி அதுக்கப்புறம் அவரவர்களுடைய வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளைகள் செல்கிறார்கள். அதாவது தன் வீட்டில் பிள்ளைகள் இல்லை என்றால் இந்த நேரத்துக்கு வந்து தாய் தந்தையர் எல்லாமே வந்து சங்கடப்படுவார்கள் இல்லையா. அப்படி ஒரு காட்சியை வந்து எதிர்பார்த்துதான் வந்து பிரம்மர் செய்தார். ஓராண்டு காலம் ஆகியும் வந்து பிரம்மர் வந்து குழந்தைகளை வந்து திருப்பி அனுப்பவே இல்லை. அதாவது நம்முடைய பௌதிக இயற்கையில இருக்கக்கூடிய ஓராண்டு காலம் பிரம்மருக்கு வந்து சில நொடிகள் மாதிரிதான் இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு கணக்குல பார்க்கும்பொழுது அவங்க யாருமே பதட்டமே அடையலையேன்னு திரும்பி வரும்பொழுது அப்புறமா தான் அவருக்கு ரியலைசேஷன் வந்து இவர் அதாவது நாம வணங்கக்கூடிய கடவுள், அதாவது பகவான் தான் இறங்கி வந்திருக்கிறார் என்ற அந்த ஞானம் அங்கே ஒரு லெசன் இஸ் லேர்ன்ட். ஆக்சுவலி தான் பெரியவர் என்று என்றைக்கும் யாரும் நினைக்க கூடாது. ஜீவாத்மாக்கு இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டியே அதுதான். அகம்பாவத்தை நாம வளர்த்து விடுகின்றோம், ஃபால்ஸ் ஈகோ இல்லையா. அகங்காரம் இல்லாமல் நாம் இருந்தோம் என்றால் நம் வாழ்நிலை வந்து என்றைக்குமே வந்து அமைதியோடு இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அகங்காரத்தை நாம கண்டிப்பாக விட வேண்டும். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மன ஆகஸ்த்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயः. ஹரே கிருஷ்ணா. சோ மீண்டும் அனன்ய பக்தி பற்றி இப்ப சொல்ல போறாங்க. பக்திகளில் எப்படிப்பட்ட பக்தி எவ்வாறு செய்வது என்பது நம்ம வந்து நவவித பக்திஸ்ல பார்த்தோம் இல்லையா, 9வது அத்தியாயத்துல. பக்தி கொள்ளும் முறை என்ன பக்தின்னு நமக்கு தெரியும், எப்படி பக்தின்றத நாம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். சோ பகவான் மீது அதாவது மனதை முழுமையாக நிறுத்தி, அதாவது முழு அறிவை, உன்னுடைய முழு அறிவையும் எண்ணில் ஈடுபடுத்துவாயாக, இது அர்ஜுனருக்கு சொல்றார். சோ நம்முடைய புத்தி மனசு இரண்டையுமே பகவானில் நாம நிலைநிறுத்த வேண்டும். இந்த புத்தியையும் மனசையும் பகவானில் நிலைநிறுத்தினால் ஆட்டோமேட்டிக்கலி புலன்கள் அனைத்துமே பக்குவத்துக்கு வந்துடும். இந்த புத்தி மனசை வந்து நம்ம அலைப்பாய விட்டாலே அது எதனால வந்து இந்த புத்தியும் மனசு அலைப்பாயும்னாக்கா இந்த ஆத்மா உள்ளுக்குள்ள இருந்து ஒரு சிறு அதாவது இன்ஸ்பிரேஷன் கொடுத்துரும் இல்லையா. ஒரு எண்ண ஓட்டத்தை அந்த ஆத்மா கொடுத்துருச்சுனாக்கா அதற்கேற்றவாறு புத்தி இயங்க ஆரம்பிக்கும். புத்தி மனசை இயக்க வச்சிரும். மனசு என்ன பண்ணும், இந்த புலன்களை எல்லாம் இயங்க வச்சிரும். அதனால எப்பவுமே இந்த மனதையும் மற்றும் இந்த புத்தியையும் வந்து
அதாவது அறிவு என்பது இந்த இடத்துல புத்தி. சோ என்னில் ஈடுபடுத்துவாயாக, இரண்டையும் பகவானை நினைக்கக்கூடிய அந்த மனதில் நாம ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. அதுதான் அனன்ய பக்தி. சோ இந்த புத்தி அண்ட் மனதையும் நாம வந்து பகவானில் நிலைநிறுத்தும் பொழுது நமக்குன்னு ஏதோ ஒரு செயல், எதுவுமே எதிர்பார்க்காத அந்த எதிர்பார்ப்பற்ற அந்த பக்தியை வந்து நாம செலுத்துகின்றோம். சோ அதுதான் வந்து அனன்ய பக்தி. கேவல பக்தின்னு கூட சொல்லுவாங்க அதுக்கு, இல்லையா? சோ அதாவது கேவல அப்படின்னாக்கா வெறுமனே நீ பக்தி கொள் என்று அர்த்தம். வெறுமனே எதையுமே மனசுல வச்சுக்காத, ஒன்லி வந்து பகவான் மீது பக்தி கொள்றது, அதுதான் வந்து அனன்ய பக்தி. எஸ் 2.9 வாசிங்க மாதாஜி. அத சித்தம் சமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. எஸ், அதாவது தனஞ்சயா என்றால் செல்வத்தை வென்றவன், வெல்பவனான. அதாவது அர்ஜுனா, உனது மனது என் மீது அதாவது பிறழாது, அதாவது எந்த இடத்துலயுமே வந்து இப்படி அப்படின்னு போகாம ஒரு மனதோட நிலைநிறுத்த முடியாவிடில், உன்னால அப்படி மனசையும் புத்தியையும் ஒரு நிலைப்படுத்த முடியாவிட்டால் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. சாதன பக்தி, இல்லையா? நாம் அன்றாடம் வந்து பகவானுக்கு வந்து கோயில்ல வந்து அதாவது திருப்பள்ளி எழுச்சிலிருந்து, இல்லையா, அதாவது அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் நம்ம பார்க்கின்றோம், இல்லையா? கோயிலுக்கு போகும்பொழுது. அதே மாதிரிதான் இஸ்கான்லயும் பாத்தீங்கன்னா காலையில 4:30 மணி 4 மணி, ஒரு டெம்பிள்ல ஒரு டைம் 5 மணி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பள்ளி எழுச்சி, இல்லையா, மங்களாரத்தி அது செய்வாங்க. அடுத்து நரசிம்ம ஆரத்தி, துளசி ஆரத்தி. சோ அதுக்கப்புறம் வந்து ஜபங்கள், அதுக்கப்புறம் பாகவதம் கிளாஸ், இல்லையா, பகவத்கீதை கிளாஸ், இதெல்லாமே வந்து சொல்லுவாங்க. சோ இப்படி நம்ம எப்படி வந்து பகவானுக்கு நிவேதனம் பண்றது, இல்லையா, பிரசாதத்தை நாம வந்து ஸ்வீகரிக்கணும். இது எல்லாமே வந்து பக்தி யோகத்தினுடைய நெறிமுறைகள். இந்த ஒழுக்க நெறிமுறைகள் ரெகுலேட்டட், இல்லையா, அதையெல்லாம் நீ பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. சோ பகவானை சேர்வதற்கான விருப்பத்தை நாம வந்து பக்குவப்பட்ட ஆத்மாவாக இல்லை என்றால், அவர் மீது பக்தி கொள்ளதும் பிரேமை பண்றதும் நமக்கு அது உடனே வரலன்னாக்கா அட்லீஸ்ட் சாதன பக்தியாவது நாம பயில வேண்டும். சாதன பக்தியை பயிலும் பொழுது நாம வந்து அந்த பாதையில் முன்னேறி செல்லும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற அந்த கலங்கங்கள் எல்லாம் தூரமாக விலகும் போது தானாகவே அந்த ஆத்மா வந்து சுத்திகரிப்பு ஆகின்றது. சோ அந்த ஆத்மா தூய்மை அடையும் பொழுது அந்த கேவல பக்திக்கு நம்மளால முன்னேற முடியும். சோ கேவல பக்தி நம்மளால செய்ய முடியலன்னாக்கா அட்லீஸ்ட் சாதன பக்தியாவது நீ செய் அப்படின்றார் அர்ஜுனருக்கு. எஸ், நெக்ஸ்ட் 2.10 வாசிங்க மாதாஜி. அப்யாசேப்ய சமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ மதர்த்தமபி கர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. எஸ், பக்தி யோகத்துல உன்னால சாதன பக்தி பண்ண முடியலையா? சோ எனக்காக மட்டும் நீ செயல்பட முயல்வாயாக. அதாவது நீ ஆற்றக்கூடிய காரியங்கள் எதுவா இருந்தாலும் இது பகவான் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த செயலை வந்து இந்த வேலையை வந்து நான் செய்ய போறேன், அவ்வளவுதான். பலனெல்லாம் பகவான் பார்த்துப்பார், இல்லையா? சோ எனக்காக மட்டும் செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலையை வந்தடைவாய். எஸ், ஆப்வியஸ்லி அந்த மனசு வந்து பக்குவம் அடையும். சோ நாம எந்த ஒரு செயலா இருந்தாலும் பகவானுக்கு நாம வந்து பக்தி கொண்டு நம்முடைய செயல்களை நாம செய்கின்றோம். இதேதான் 9.27 வந்து எத் கரோஷி எத் அஷ்னாசி எத் ஜுஹோஷி ததாசி எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம், இல்லையா? நீ என்ன செயல்களை எல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் தான தர்மங்களாக கொடுக்கின்றாயோ, நீ எப்படிப்பட்ட தவங்களை எல்லாம் நீ மேற்கொள்கின்றாயோ அவை அனைத்தும் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகத்திலிருந்து ஆற்றுவது. இது எக்ஸாம்பிள். இது எல்லாமே பகவானுக்கு வந்து சேவைகள் புரிதல், இல்லையா? நித்திய சேவை இந்த மாதிரி வந்து கோயில்ல வந்து இதெல்லாமே உண்டு. சோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி அபிஷேகங்கள் இதெல்லாம் நீங்க கலந்துக்கணும்னாக்கா நீங்க வந்து இஸ்கான் மங்களூர் வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ணீங்கன்னா டொனேட்ன்ற அந்த ஆப்ஷன்ல இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே அதை நான் கண்டிப்பா அந்த லிங்க் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் நான். எஸ், சகாம கர்ம யோகம். எஸ், வாசிங்க. அதைததப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகமாஸ்ரிதः சர்வ கர்ம ஃபலத்யாகன் தத குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ணா. சோ என்னை பற்றி, அதாவது உன்னால வந்து சாதன பக்தி பண்ண முடியாது அப்படின்னாக்கா, சாதன பக்தி முடியாது, நிஷ்காம கர்ம யோகம் முடியாது, அனன்ய பக்தி முடியாது. சோ முடியலன்னாக்கா
இத்தகு உணர்வில் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய். ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். உன்னுடைய செயல்கள், நீ எத்தகைய செயல்கள் செய்தாலுமே அதனுடைய பலன்கள் அனைத்தையுமே நீ விட்டுடு. சோ அதை பத்தி நீ யோசிக்காத. சோ செயலை மட்டும் செய் அப்படின்னு சொல்ற, பலனை எதிர்பார்க்காதே. 2.47ல சொன்ன மாதிரி இல்லையா? கர்மண்யே வாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சனஹ மா கர்ம ஃபலோ ஹேது புத்திஹீர் மாத்தோ சங்கஸ்வ கர்மணி அப்படின்னு சொல்றாரு இல்லையா? உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம், பலன்களை எதிர்பார்ப்பதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. அவ்வாறாவது நீ செயல்படு அப்படின்னு சொல்றார். சோ நீ எந்த இதுவுமே எதிர்பார்க்காம நீ உன்னுடைய செயலில் ஈடுபட்டு கொண்டிரு. வரத வச்சு நீ அதாவது வாழ்நிலையை ஏற்படுத்திக்கொள். அதுல பக்தியும் செய்வாங்க இல்லையா? சிலது பார்ட் ஆஃப் அவங்களுடைய இன்கம் தான தர்மங்கள் இதெல்லாம் கொடுப்பாங்க, தனக்கும் வச்சுக்குவாங்க. அட்லீஸ்ட் அதையாவது நீ ஃபாலோ பண்ணுன்னு சொல்றார். எஸ், 12th ஸ்லோகம். ஷயோ ஹி ஞானம் அப்யாஷாஜ் ஞானாத் தியானம் விசிஷ்யதே. ஞானாத் தியானம் விசிஷ்யதே ஞானாத் கர்ம ஃபல தியாகாச்சாந்திரனந்தரம். எஸ். சோ இப்ப மேல சொன்ன சாதன பக்தியும் கிடையாது, நிஷ்காம கர்ம யோகத்திலும் செயல்பட முடியாது, சகாம கர்ம யோகத்திலும் செயல்பட முடியாது, அனன்ய பக்தியும் செயல்பட முடியாது. எதையுமே என்னால முடியாதுன்னாக்கா, சோ அப்படி உன்னால அந்த பயிற்சியை ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில், அதாவது ஞானத்தையாவது நீ விருத்தி செய்துக்கோ. ஞானத்தை விருத்தி செய்யும் பொழுது உனக்கு பக்குவம் ஏற்படுவதற்கான மார்க்கம் கிடைக்கும் இல்லையா? சோ பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் நாம யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு நாம ஆற்றக்கூடிய காரியங்களில் நாம பக்குவத்தை ஏற்படுத்த முடியும். சரி, ஞானமும் உன்னால ஏற்படுத்தி கொள்ள முடியாது என்றால் தியான பயிற்சிகளாவது செய். சோ அப்படி தியானத்திலயும் உன்னால செய்ய முடியலன்னா பலன்களை தியாகம் செய்தலில் சிறந்ததுன்னு சொல்லிட்டார். பலன்களையே நீ விட்டுடு. சோ ஏனென்றால் இத்தகைய தியாகத்தினால் உனக்கு அமைதி என்பது கிடைக்கும். எஸ், நெக்ஸ்ட் 13-14 ரெண்டு வாசிங்க. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவச நிர்மமோ நிரஹங்காரஸ் சமதுக்க சுகச்சமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயः மையர்ப்பித மனோ புத்திர் யோமத் பக்த சமே பிரியः. எஸ், அதாவது இவங்க சுதாமா இல்லையா? அவர் மிகவும் ஏழ்மையான நிலையில் இருப்பவர். சோ பகவானை தரிசிக்க துவாரகைக்கு வருகின்றார். சோ அவர் வந்த நோக்கம் தன்னுடைய மனைவி அனுப்பி வைத்தார், போய் உன்னுடைய ஃப்ரெண்டையாவது பார்த்துட்டு வாங்க, நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பட்னியா இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே சொல்லும் பொழுது அவருக்கு கேட்க மனசு இடம் இல்லை. ஆனால் அங்கே வந்தவர், அதாவது மனைவி அனுப்பி வச்சதுனால அங்க வருகின்றார். சோ பகவானும் அவர் வந்த நோக்கம் என்ன என்பது தெரியும். அவருக்கு வந்தவருக்கு ஒரு பிராமணர் என்பதால் இல்லையா? சோ அவருக்கு செய்ய வேண்டிய அந்த மரியாதைகளை எல்லாம் பகவான் செய்கின்றார். சோ ஆனால் வந்த பிறகு அவர் எதுவும் கேட்கவில்லை. அவரிடத்தில் ஒரு பிடி அவல் கொடுத்த பொழுது, அங்கே அதாவது அவர் எடுத்துட்டு வந்த ஒரு அவல் கொடுத்த பொழுதே கிருஷ்ணர் அதை ஏற்றுக்கொண்ட பொழுது அவரிடத்தில் இருக்க ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அவங்களுடைய வீட்டுக்கு சேர்ந்தது என்று சொல்வார்கள். அந்த மாதிரி அன்பு ஒன்றுக்கு தான் பகவான் நமக்கு நம்மிடத்தில் வருவார். அன்பு இல்லாமல் நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் என்றைக்குமே முழுமை அடையாது. சோ எவன் ஒருவன், சோ அந்த குவாலிட்டிஸ் தான் இப்ப படிக்கிறோம். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாகும், அதாவது இதுதான் மோசமான குவாலிட்டியே. இந்த பொறாமையை நாம கண்டிப்பா விட்டுறணும். பேராசை கூட சில காலத்துல நம்ம விட்டுருவோம். ஆனா பொறாமை என்பது அது நம்ம பிறவியோட எப்பவுமே இருந்து நம்மளையும் அழிச்சு அடுத்தவங்களையும் அழிச்சிடும். சோ எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாகவும் தன்னை உரிமையாளராக கருதாது, நான் என்னது இல்லையா, இது என்னது, ஐ எம் த டூயர் இல்லையா, நான் தான் செய்தேன், இது எல்லாம் என்னது அப்படின்ற பாரு. அந்த இதெல்லாம் இருக்கவே கூடாது. நமக்கு எதுவுமே நம்ம இங்க ஓன் பண்ணல, சில காலம் மட்டும்தான் நம்ம அதுக்கு ஓனர், டெம்பரவரி ஓனர் தான் அப்படிங்கறது நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ நாம மரணித்த பிறகு அது நம்ம பேர்ல கிடையாது. இமீடியட்டா டெத் சர்டிபிகேட் கொடுத்து இன்னொரு பேருக்கு மாத்திடுவாங்க. இல்ல நாம் இருக்கும்பொழுது அதை வித்து நம்ம ஏதோ ஒரு இதுக்காக செயல்பட வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படும்.
இல்லையா? சோ அந்த மாதிரி அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாகவும் இன்ப துன்பங்களில் வந்து சமநிலையோடு இருப்பவனும் சகிப்பு தன்மையுடன் எப்பொழுதுமே திருப்தி உற்று இல்லையா, திருப்தி கொள்ளக்கூடிய பக்குவம். சோ இது இல்லையே என்று ஏங்காமலும் இருக்கின்றதே என்ற அகம்பாவம் கொள்ளாமலும் இருக்கக்கூடிய அந்த திருப்தி உற்ற அந்த மனது, சுய கட்டுப்பாடு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லையா உடையவனாகும். செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தாதான் புலன்கள் மனது இதெல்லாமே பக்குவமா எடுத்து செல்ல முடியும். அது இல்லைனாக்கா பக்குவமே வராது. தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிறுத்தி, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அதுதான் பார்த்தோம் இல்லையா, மனசையும் புத்தியையும் பகவானில் நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டு யார் ஒருவன் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த இடத்துல சொல்கின்றார். எஸ், நெக்ஸ்ட். யஸ்மான்னோ த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே ச யஹா ஹர்ஷாமர்ஷபயோத்வேகை முக்தோ யசச மே பிரியஹ. எஸ், யாருக்கும் தொல்லை கொடுக்காமலும் இல்லையா, அஹிம்சையை வந்து பின்பற்றுதல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமலும். அப்படின்னா தொந்தரவு செய்யப்படாமல் இருப்பது நம்ம கையில கிடையாது. யாராவது நம்மள தொந்தரவு செய்தாலும் அதை நாம தொந்தரவாக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், அதை நம்ம சங்கடமாகவே கருதக்கூடாது. சோ இந்த பிக்சர்ல வந்து நம்ம பாக்குறது வந்து அந்த விமானத்துல வந்து சித்திரகேது என்ற அரசன் இல்லையா விருக்ஷாசுரனாக சபிக்கப்படுகின்றார் பார்வதி தாயாரால. சோ பார்வதி தாயார் பகவான் அதாவது சிவபெருமான் மீது அவருடைய கால் மீது தன் காலை வந்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. சோ அங்கே சிவபெருமான் வந்து அங்க நாரதரும் இருக்கின்றார். அவர் வந்து பகவானுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றார். அதை எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழியாக விமானத்தில் வந்த சித்திரகேது என்ற அந்த அரசன் அவன். சோ அதாவது பக்தன், பகவானுடைய தூய பக்தனும் கூட. அவரும் வந்து கேட்டுக்கொண்டு அங்கே வந்து அந்த சம்பாஷணையில வந்து கேட்டுட்டே இருக்கார். சோ அவரும் வந்து புன்முறுவல் பூக்கின்றார். சோ தாயார் என்ன நினைக்கிறாங்க, தன்னை பார்த்துதான் வந்து ஏளனம் செய்கின்றான் நினைச்சுட்டு அவரை வந்து சபித்து விடுகின்றார், நீ அசுரனாக கடவாயாகான்னு சொல்லிட்டு. அவன் தான் விருக்ஷாசுரனாக, அவன் அசுரனாக அந்த சாபத்தையும் அவன் வந்து ஏற்றுக்கொள்கின்றான். தான் சபிக்க வேண்டியவனே கிடையாது இல்லையா, அவன் எந்த தவறும் இழைக்கவில்லை. ஆனால் இருந்தாலும் அந்த சாபத்தை வந்து அந்த அதாவது சித்திரகேது என்ற மன்னர் வந்து ஏற்றுக்கொள்கின்றார். சோ இங்க சகிப்பு தன்மைக்காக தான் அந்த பிக்சர் வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. பாகவதத்துல இது பின்னாடி வரக்கூடிய கேண்டோஸ்ல இருக்கு, அதுல அப்ப நீட்டா படிக்கலாம். இன்பம், துன்பம், பயம் இல்லையா மற்றும் ஏக்கம், இந்த 4 நிலைகள் வந்து சமநிலையோடு எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். துன்பம் வந்த உடனே துவண்டு போடுறதும், இன்பம் வரும்பொழுது அகங்காரப்படுவதும், பயத்தினால் ஒரு செயலை செய்யாமல் விட்டு விடுவதும் இல்லையா, எப்பொழுதும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து பக்குவமற்றவன் என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் இத்தகைய 4 நிலைகளிலுமே வந்து இன்பம் வந்த பொழுதும் எஸ், அதுவும் வந்து இந்த வாழ்க்கையில் ஒரு அங்கம் மாறிதான் இல்லையா, இப்ப நாம் அதை இன்பமாக பார்க்கின்றோம். அப்புறம் ஒரு துன்பம் வரும், எஸ், அதையும் நாம் அனுபவிக்கணும் இல்லையா. பயம் என்பதே இருக்கக்கூடாது. எதனை கண்டும் நாம பயப்படக்கூடாது. தவறு இழைப்பதற்கு மட்டும்தான் நாம பயப்பட வேண்டும். யாரிடத்திலுமே எந்த எதிர்பார்ப்பையும் நாம வைத்துக் கொள்ளக்கூடாது. அதுதான் நமக்கு வந்து ஆரோக்கியத்தையும் மன உறுதியையும், மனதே வந்து ஒரு மாதிரி லேசான ஒரு தன்மையும் கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் என்று வைத்துக் கொண்டால் நாம எதிர்பார்த்த மாதிரி அது நடவவில்லை என்றால் அதுவே நமக்கு கோபம் குரோதமாக மாறி அங்கே விரோதத்தன்மையை வளர்த்து கொள்கின்றது இல்லையா. அதனால அவர்களோடு நாம சண்டை சச்சரவுகள் இல்லையா, பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நாம வந்து ஏற்படுத்திக்கின்றோம். சோ எப்பொழுதுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நாம யாரிடத்தில் வைக்க கூடாது. சோ நம்ம ஃபேமிலியில கூட அதே மாதிரிதான், கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரிடத்திலுமே நாம் அன்பு பாராட்ட வேண்டியது ஒன்றுதான் நம்முடைய கடமை. சோ நம்ம அவர்களிடத்தில் வந்து எதிர்பார்ப்புகளை வைத்து அவர்களுக்கு நாம சேவை செய்யக்கூடாது, அது மிகவும் தவறு. சோ அவனே எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று பகவான் இந்த இடத்துல சொல்கின்றார். எஸ், அனபேக்ஷ சுசீர்தக்ஷ உதாசீனோ கதவ்யதஹ சர்வாரம்ப பரித்யாகி யோமத் பக்த சமே பிரியஹ. எஸ், இந்த பக்கம் ரைட் சைட்ல இருக்கக்கூடியவர் வந்து ஒரு வைஷ்ணவ பக்தர். இவருடைய பேர் எனக்கு சட்ட ஞாபகம் வரல. சோ இவர் ஒரு வைஷ்ணவ பக்தர். ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இவர் அரசாங்கத்தில் இருந்து அதாவது வேலை புரிந்தவர். நல்ல செல்வாக்காக இருந்த அவர் வந்து அனைத்தையுமே வந்து தானங்களாக வழங்கிவிட்டார். அவரிடத்தில் இருந்தது அந்த வேலையையும் விட்டுட்டு
தன்னுடைய மனைவியோட வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு குடிலை அமைத்து கொண்டு சிம்பிளான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததாக ஒரு வரலாறு. அப்படின்னா இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகின்றது என்றால், எதையுமே நம்ம வந்து அதாவது இழந்து விட்டோம் என்ற அந்த எண்ணமும் நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. கொடுத்துட்ட பிறகு அதை நம்ம கொடுத்துட்டுமேன்ற அந்த ஃபீலிங்கும் வரக்கூடாது இல்லையா? தானங்கள் செய்யும் பொழுது நம்ம வந்து மனசு பூர்த்தியா செய்யணும். அடுத்தவர்கள் அதை பெற்று நன்மை அடையணும் என்ற எண்ணத்தோட செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கான எக்ஸாம்பிள் தான் இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் இல்லையா, சாதாரண செயல்கள் அன்றாடம் இல்லையா, நமக்கு நடைமுறையில நடக்கக்கூடியது, உணவு வேண்டும், உடை வேண்டும் இல்லையா, இருக்கப்படை எல்லாமே சேஃப்டி இல்லையா, அதாவது நம்ம வீடு கட்டிருந்தா கூட திருடுகள் வராம இருக்கணும் இல்லையா, அதே மாதிரி நம்ம ஒரு சின்ன விலங்கு கூட உள்ள வரக்கூடாது, தெரியாம ஒரு கொசு வரக்கூடாது, இப்படி எல்லாம் நம்ம வந்து சேஃப்டியா பார்த்து பார்த்து செய்யறோம் இல்லையா. அது எல்லாமே வந்து நம்மளுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுக்காக நம்ம எதிர்பார்த்து செய்யறது. ஆனா எல்லாமே சாதாரண செயல்கள் தான். ஒரு வீடை கட்டுறது வந்து சாதாரண செயல். அடுத்தவர்களை சார்ந்து வாழாமல், அதாவது பகவானை ஒருத்தரை மட்டும்தான் நம்ம சார்ந்து வாழணும். சோ நம்முடைய குடும்பத்தை நம்ம ரட்சிக்கணும். ஆனால் நம்ம சார்ந்திருப்பது மனதளவுல பகவான் மீதுதான். அவர் நமக்கு நல்வழி காட்டுவார், நல்மார்க்கம் காட்டுவார் என்ற நம்பிக்கையோடு நம்ம வாழ வேண்டும். தூய்மையாகவும், அதாவது பியூரிட்டி இல்லையா, நிபுணனாகவும், அதாவது யோசிக்கக்கூடிய தன்மையும் இருக்கணும் நமக்கு இல்லையா. எந்த செயலை நாம் ஆற்றுகின்றோம் இல்லையா, அது எல்லாமே நமக்கு தேவை. கவலைகள் இன்றி, அதாவது எதையுமே இல்லைன்ற ஏக்கம் இல்லாதப்போ கண்டிப்பா நமக்கு கவலையும் இருக்காது இல்லையா. எதை கொண்டுமே திருப்தி விடக்கூடிய அத்தகைய ஒரு உள்ளத்தை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லாவித வலிகளிலிருந்து விடுபட்டவனாகும். எல்லாவித வலிகள், சோ இந்த பிரபஞ்சத்தில் 4 விதமான வலிகள் உண்டு நமக்கு இல்லையா. அதாவது நம்ம அந்த 4 விதமான வலி ப்ராப்ளம் என்னன்னாக்கா பிறப்பு, அதே மாதிரி வந்து இறப்பு, மேலும் மூப்பு, வியாதி. இந்த 4மே நமக்கு வந்து வலிதான். பெயின்ஃபுல் பெயின்னா இதுதான், பிறக்கிறதும் ஒரு வலிதான் நமக்கு இல்லையா. தாயின் கருவிலிருந்து நார்மலா டெலிவரி ஆகிறவங்க ரொம்ப தாயும் கஷ்டப்பட்டு தான் அந்த குழந்தை ஈன்றெடுக்கின்றாள் இல்லையா. அதே மாதிரி வந்து மரணிக்கும் பொழுது நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்து எல்லாருக்குமே, அதாவது சுமூகமான மரணம் ஏற்படுவது கிடையாது இல்லையா. சிரமப்பட்டு பிராணனை விடக்கூடிய சுச்சுவேஷன்ஸ். இடைப்பட்ட காலத்துல நமக்கு வயோதிகம் ஒன்று, இயலாமை, அடுத்தவர்கள் மீது சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், மேலும் வந்து நம்ம வந்து வியாதிகளோட கஷ்டப்படுறது. இது எல்லாமே வலிகள் தான் நமக்கு இந்த வாழ்க்கையில இல்லையா. எல்லாவித வலிகளிலிருந்து விடுபட்டவன் யார் என்றால் இந்த மாதிரி பக்தியில் இருப்பவனால் தான் விடுபட்டு இருக்க முடியும். பகவான் அவர் கூடவே இருந்து ரட்சணை செய்து கொண்டே இருப்பார். ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ, அதாவது இதே வேணும் அதே வேணும் இல்லையா, நான் இவ்வளவு வேணும் இவ்வளவு வரணும் அப்படின்னு இலக்கு வச்சு சம்பாதிக்கிறது. நான் 100 ரூபாய் போட்டேன்னா 10,000 வரணும்ன்ற அந்த எண்ணத்தோட செய்யறது இல்லையா. அப்படிப்பட்டவரது பன்மடங்கு அநியாயமாக சம்பாதிக்கிறோம் இல்லையா. அந்த மாதிரியான செயல்கள் செய்யாதவனாகவும் எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று பகவான் சொல்கின்றார். எஸ். யோ ந ஹ்ருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோச்சதி ந காங்க்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான்ய சமே பிரியஹ. எஸ். எவன் ஒருவன் ஒரு பொழுதும் மகிழ்வதில்லையோ, அதாவது மகிழ்வதில்லையோன்னாக்கா எப்பொழுதுமே நமக்கு வந்து வாழ்க்கையில ஏற்றம் தாழ்வுகள் எல்லாமே உண்டு இல்லையா. எப்பொழுதும் மகிழ்ச்சியையே நம்ம எதிர்பார்க்க முடியாது. மகிழ்ச்சி என்று வரும்பொழுது மட்டும்தான் மகிழ்ச்சி செய்வோம். ஆனால் அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் இல்லாமல், துன்பம் வந்தபோது நம்ம வந்து துன்பமே வரக்கூடாதுன்னு நினைக்க கூடாது. துன்பம் கண்டிப்பாக நம்ம ஆற்றிய கர்மங்களுடைய பலன்களாக நாம கண்டிப்பா அனுபவித்துதான் ஆக வேண்டும். அப்படின்னா மகிழ்ச்சி மற்றும் துன்பம் இரண்டையுமே வந்து சமநோக்கோடு காணக்கூடிய ஒரு தன்மை, புலம்புவது கிடையாது. சில பேர் எப்ப பாரு புலம்பின்ண்டே இருப்பாங்க, ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுதே அப்படி ஆயிடுதேன்ட்டு. பிரபஞ்சத்தில் அவர்கள் ஒருவர் மட்டும்தான் சங்கடப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்ற எண்ணம் அவர்களிடத்துல. ஆனால் இந்த புவி வாழ்க்கையில் பிறந்த அனைவருமே சங்கடத்தில் தான் இருக்கிறார்கள். ஒருத்தருக்கு ஒரு விதமான சங்கடம், அவ்வளவுதான். காசு இருப்பவர்களுக்கு வேறெல்லாம் சங்கடம் இருக்கும், காசு இல்லாதவர்களுக்கு காசு இல்லை என்ற ஒரு சங்கடம். பிள்ளை இருப்பவர்கள் பிள்ளைகள் செய்யக்கூடிய அதாவது தவறுகள் எல்லாம் நினைத்து அவர்களை எப்படி வளர்க்கிறது என்ற ஒரு சங்கடம் இல்லையா. பிள்ளை இல்லாதவர்கள் பிள்ளை இல்லையே என்ற சங்கடம். இப்படி ஒருத்தருக்கும் ஒரு கஷ்டம்தான். அதை பத்தி நாம் எப்பவுமே புலம்புகிட்டே இருப்போம் இல்லையா. ஆனா அந்த புலம்பாம யார் இருக்காங்களோ, மேலும் அதிகமாக ஆசைப்படுவதில்லையோ, எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அதாவது டிஸ்கிரிமினேஷன், இது சுபம் இது அசுபம், சுபம் மட்டும்தான் நான் செய்வேன், அசுபம் நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த பிரபஞ்சத்தில் குழந்தை பிறப்பு என்பது ஒரு சுபமானால்
மரணம் என்பது அசுபம் தான் இல்லையா? சோ அது மங்களம் என்ற அமங்கலம் இரண்டு. சோ அந்த ரெண்டையுமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சோ அதை வந்து நம்ம வந்து ஆஹ் எனக்கு இது வேண்டாம் அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இரண்டையுமே இது வேண்டாம் நம்ம துறக்கவே முடியாது. இட்ஸ் அ பார்ட் ஆஃப் லைஃப். அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும் இல்லையா? துறக்கின்றானோ என்றால் அதாவது இரண்டையும் துரத்தல், மங்களம் அமங்கலம் ஸ்பெசிபிக்கா நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வேறுபாடை நாம வந்து கண்டிப்பாக துறக்க வேண்டும். இரண்டையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய, சுகம் துக்கம் எல்லாம் ஏற்றுக்கணும் இல்லையா? நன்மை தீமை, ஒரு நன்மை வரும்போது மட்டும் அதை வரவேற்கிறது, தீமை ஏற்பட்டா அதை உதாசீனப்படுத்துறது கிடையாது. இரண்டும் கலந்துதான் இந்த வாழ்க்கை. அந்த நன்மையும் தீமையும் நாம ஆற்றிய கர்மங்களுடைய விளைவுகள் தான், அடுத்தவங்க ஆற்றியது கிடையாது இல்லையா? எஸ், வாசிங்க மாதாஜி. समशत्रौ च मित्रे च तथा मानापमानयोः शीतोष्णसुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दास्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतिर् பக்திமான் மே பிரியோ நரஹ. அதாவது எவன் ஒருவன் நண்பர்களையும் அதாவது எதிரிகளையும் ஒரு போல பார்க்கக்கூடிய மனப்பக்குவம், மானம் அவமானம் இல்லையா? நம்ம எப்பவுமே நம்முடைய கௌரவத்தை பற்றி நம்ம பார்ப்போம். மேலும் அடுத்தவர்கள் நம்மளை வந்து அவமானப்படுத்தினாலும், அதாவது ஹியூமிலியேஷன் இல்லையா, அதையும் வந்து சகித்து கொள்ளக்கூடிய தன்மை. இன்பம் துன்பம் கலந்துதான் மனித வாழ்க்கை. அதனால வந்து ரெண்டுத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். இந்த சீதோஷ நிலையில வெப்பம் குளிர் ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒன்றுதான் எக்ஸ்ட்ரீம்ஸ் இல்லையா? அந்த ரெண்டுத்தையுமே நம்ம தாங்கி கொள்ளணும். இப்போ டெல்லியில எல்லாம் 0, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டெம்பரேச்சர் வந்து 5 டிகிரி 2 டிகிரி எல்லாம் இருக்குன்றாங்க. ஸோ அப்படி வெரி லோ டெம்பரேச்சர் டெல்லியில. இப்போ பெங்களூர்ல பாத்தீங்கன்னாக்கா சாயங்காலம் 10 ல இருந்து 12 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் இருக்கு. அந்த மாதிரி டெம்பரேச்சர் எவ்வளவு அதாவது சளியா இருக்கேன்னு நம்ம வந்து அதுக்காக ஒண்ணும் பண்ண முடியாது. அதை ஏத்துக்கணும், அவ்வளவுதான். புகழ்ச்சி இகழ்ச்சி, நம்மளை யாராவது புகழ்ந்தாலும் அதை நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது. நம்மளை இகழ்ந்தாலும் அதை நம்ம மனசுல வந்து வருத்தப்படக்கூடாது. டக்குன்னு நம்ம மனசுல அதை நம்ம ஃபேஸ்ல வந்து காட்டிடுவோம் இல்லையா? நம்மள யாராவது தப்பா சொல்லிட்டாங்கன்னா உடனே நம்ம மூஞ்சி சின்னதாயிடும் இல்லையா? அப்படிப்பட்டதால இருக்கும். எஸ், அது அவர்கள் நம்மளை பத்தி புரிஞ்சு கொண்ட விதம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ ஆகியவற்றின் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு நமக்கு ஒரு அவப்பெயர் என்று ஏற்படக்கூடிய அத்தகைய செயல்களில் நாம ஈடுபடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இது என்னது, கேம்பிளிங், சூதாட்டம், அதுல போகக்கூடாது. இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அதுலயும் நம்ம ஈடுபடக்கூடாது இல்லையா? தவறான உறவு முறையில் போகக்கூடாது. மேலும் போதை குடிச்சவங்க வந்து ரோட்ல வந்து அவங்களுடைய வீட்டு மானத்தையே வந்து எடுத்துறாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி களங்கங்கள் தரும் தொடர்புகள் இருந்து எப்பொழுதுமே விடுபட்டு மௌனமாக, அதாவது ஆன மட்டுக்கும் நம்ம வந்து எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். பேசாத இருக்க, அதாவது நிறைய பேசினா அது ஒண்ணும், அந்த வார்த்தைகள் எப்பவுமே வைப்ரேஷன் உண்டு. சோ இந்த வார்த்தையில் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்றைக்குமே அடுத்தவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் மௌனமாக இருப்பது மிக மிக முக்கியம். சோ எதனை கொண்டும் திருப்தி, எது இருந்தாலும் எஸ் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து இல்லையா? சோ அந்த எதை கொண்டுமே திருப்தி கொள்ளக்கூடிய அந்த மனசு, தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமலும் இல்லையா? இன்றைக்கு ஒரு இடத்துல இருக்கோம், நாளைக்கு எங்க இருப்போம்னு தெரியாது. சோ அதை பத்தி நம்ம ஒரி பண்ணாம இருக்கிற வரைக்கும் பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, யார் ஒருவன் அப்படிப்பட்ட இத்தகைய குணாதிசயங்களை கொண்டு பக்தியில் திளைத்து பகவானுக்கு வந்து அதாவது பக்தி செலுத்தக்கூடிய அந்த நிலையில் இருக்கானோ, அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்றார். எஸ், லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஏது தர்மியாமிருதமிதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானாமத் பரமா பக்தாஸ்தேதீவ மே பிரியாः. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம துவாதசோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதை, நித்தியமான பாதை ஒன்றே ஒன்றுதான் இந்த பிரபஞ்சத்தில் இருப்பது இல்லையா? நாம கூட நம்ம வீட்டுக்கிட்ட ரோடு போடுறாங்க, அடுத்த 6 மாசத்துல வந்து அது கீழே வந்து பைப்பு புதைக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ரோட்டை வந்து நம்ம வந்து பேத்து எடுத்துடுறோம் இல்லையா? சோ ஆனா இந்த பக்தி பாதை எப்பொழுதுமே ஒரே பாதை, நிரந்தரமான பாதை. சோ அந்த பக்தி தொண்டும் என்ன அந்த அழிவற்ற பாதையை யார் ஒருவர் ஏற்கின்றார்களோ, என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கை, ஸ்ரத்தா ரொம்ப முக்கியம். ஸ்ரத்தையும் தான் இருக்கணும் இல்லையா? நம்பிக்கை,
உடன் தன்னை ஈடுபடுத்துவார்களோ எனக்கு மிக மிக பிரியமானவன். இப்ப நாம இந்த வில்வமங்கல தாகூருடைய முந்தைய வாழ்க்கை கதையை நாம இந்த இடத்துல பார்க்கலாம். ஸோ அவர் ரொம்ப அற்புதமான கதை, அது கண்டிப்பா எல்லாருமே கேட்க வேண்டிய கதை. ஸோ அதை நம்ம ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் பார்த்துடலாம். ஸோ வில்வமங்கல தாகூர் அதாவது 4 சம்பிரதாயங்கள்ல ருத்ர சம்பிரதாயத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு சுவாமி சம்பிரதாயத்துல ஒரு முக்கியமான ஒரு ஆச்சாரியா. அவருடைய முந்தைய பிறவியில அவர் கிருஷ்ண பக்தனாக இருந்தார். பாகவத திருவிழாக்கள் ஏற்பாடுகள் செய்து எப்பொழுதுமே பகவானுக்கு விழா கொண்டாடுவது, நிறைய அதாவது செல்வங்களை எல்லாம் செலவழித்து, அதாவது நல்ல செலவு செய்வாராம் பகவானுடைய செயல்களுக்கு எல்லாமே. அவரை அலங்காரப்படுத்துறது, விழாக்கள் கொண்டு இந்த மாதிரி எல்லாம் செய்துட்டே இருக்கும்பொழுது அவர்கிட்ட இருந்த அந்த பொருள் எல்லாமே அதாவது செலவாகி விட்டிருந்தது. ஒரு திருவிழா அன்று தனது அனைத்து பணமும் செலவாகவே அவர் செல்வத்தை தேடி சென்றார். அப்பொழுது அந்த நாட்டு மன்னர் தனது இறந்த பெண்ணின் உடலுக்கு தீமூட்டி கிளம்புவதை பார்த்து அந்த வில்வமங்கல தாகூரார் இளவரசி உடலோடு தங்க நகைகள் எரிவதால் என்ன பயன்னு யோசிக்கிறார். அனைத்தும் கிருஷ்ண சேவைக்கு பயன்படுத்த வேண்டும் என்று எடுக்க போறார் அந்த பிணத்து மேல இருந்த நகையை. இதை எடுக்காதீர்கள் என்று ஒரு ஆசிரியர் உனக்கு செல்வம் வேண்டும் என்றால் என் தந்தை அரசனிடம் போ, என் படுக்கையின் கீழ் ஒரு பெரிய பொக்கிஷம் உள்ளது என்று குரல் கேட்டது. சோ இந்த குரலை கேட்ட பிறகு அவர் அங்கே செல்கின்றார். சோ அரசரிடம் சொல்றார், உங்களுடைய பெண்மணி இந்த இடத்துல நகை அதாவது செல்வங்களை வச்சிருக்காங்க, அது எனக்கு கொடுக்க சொன்னாங்கன்னொடனே அரசரும் போய் அதை எடுத்துட்டு மன்னரும் கொடுக்குறார். ஆனால் அந்த செல்வம் போகவே மறுபடியும் சுடுகாடு சென்று அந்த இளவரசின் வைர ஆபரணத்தை எடுக்க மீண்டும் அந்த ஒலி கேட்டது. இந்த ஆபரணத்தை எடுத்து நீ பெரிய தவறு செய்துள்ளாய், நீ கிருஷ்ணன் மீது கொண்ட அன்பினால் முன்னேறினாலும் மீண்டும் ஒரு முறை பிறவி எடுத்து ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சபித்து விட்டது அந்த பிணம். ஓகே, அந்த அசிரரி சோ அது அடுத்த பிறவி என்று தாகூரார் பரக்கார பிராமணராக பிறக்கின்றார். அவர் ஒரு சிந்தாமணி என்ற ஒரு விபச்சாரி மீது பித்தராக இருந்தார். ஒரு நாள் இரவு ஒரு பயங்கரமான மழை புயலின் போது தாகூரார் சிந்தாமணியை பார்க்க எப்படியோ அதாவது எதையோ படகு கிடகெல்லாம் புடிச்சுட்டு தத்தளிச்சு அந்த பெண்மணிய வீட்டை போய் சேர்கின்றார். அந்த விலைமாது மிகவும் திகைத்து, இல்லையா, இன்று இப்படி வந்தீர்கள் இல்லையா, கிருஷ்ணர் மீது இவ்வளவு ஈர்ப்பு இருந்திருந்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு நன்மை பயக்குமே என்று சொல்ல. அதாவது என்ன இந்த கொட்டும் மழையில நீங்க பாக்குறத விட பக்தியை கொண்டு நீங்க பெருக்கின்றிருந்தா பகவான் மீது உங்களுக்கு அதிக நன்மை வந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவள் சொல்லும் பொழுது உடனே பில்வமங்கலா விலைமாதின் வீட்டை விட்டு விருந்தாவனத்திற்கு சென்றார். முந்தைய பிறவியில் பக்தி தொண்டு செய்ததினால் விலைமாது சிந்தாமணி உண்மையில் அவருக்கு குருவாகிவிட்டார் இல்லையா. சோ அந்த ஒரு வார்த்தை சிந்தாமணி வேற யாரும் கிடையாது, அந்த இளவரசி தான். சோ அவள் ஒரு பக்தரை சபித்ததால் அவள் அடுத்த பிறவியில அதாவது விலைமாது ஆனாள். சோ யாரையுமே நம்ம சபிக்க கூடாது. அவர் சங்கடப்பட்டால், நம்ம சபிக்கிறவங்க சங்கடப்பட்டாலும் அதுல பாதி சங்கடம் நமக்கு தான் சேரும். அதனால இயன்றவரை அனைவரையுமே நாம வாழ்த்தலாம், நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதங்கள் பண்ணலாம். சோ அவரே சிந்தாமணி குருவாக அந்த ஒரு வார்த்தை அவரை கண் திறந்தது. சோ மீண்டும் அவர் பக்தி தொண்டில் ஈடுபட்டு சோ அது மாதிரி ஒரு காரியதரிசனுடைய வீட்டுக்கு உணவு உண்ண போகின்றார். அங்கேயும் அவருடைய மனைவியை பார்த்து அவர் கண்களை குருடாக்கி கொள்கின்றார். அவருக்கு பெண்கள் மீது இருக்கக்கூடிய மோகம் இல்லையா. சோ மீண்டும் தவறை இழைத்து விட்டோமே என்று நினைச்சு அந்த கண்ணையே அவர் குத்தி கொள்கின்றார். கடைசி வரைக்குமே பகவான் அவரோட துணை இருந்துதான் பகவானுடைய திருத்தொண்டை புரிந்து இந்த உலக வாழ்க்கை நீத்தார் என்று சொல்லப்படுகின்றது. சோ இதுதான் அவருடைய வில்வமங்கல தாகூருடைய வாழ்க்கை வரலாறு. சோ இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியறதுனாக்கா, நாம திருடி கண்டிப்பாக பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யக்கூடாது. தவறான வழியில் நாம பொருளீட்டி பக்தி தொண்டு செய்யக்கூடாது. நம்மளால முடிஞ்ச ஒரு 10 ரூபாய் இருந்தாலும் அதை பகவானுக்கு ஆனஸ்டா, அதாவது எந்த ஒரு இல்லீகலா இல்லாம லீகலாக, அதுக்கப்புறம் நம்மளுடைய நேர்மையான முறையில சம்பாத்தியமா செய்த அந்த காசுல பகவானுக்கு பக்தி தொண்டு புரியணும். திருடி பகவான் பக்தி தொண்டு புரிய எனக்குன்னு சொல்லல. இதுதான் மாரல் ஆஃப் த ஸ்டோரி. மேலும் இப்ப உங்களுக்கு ஒரு சாட் இல்லையா, ஒரு நிமிஷம்.
இப்போ நம்ம வந்து ஒரு போல்ஸ் பார்த்துட்டு இந்த கிளாஸை டவுட்ஸ் எதுனா இருந்தால் அதுக்குள்ள யோசிங்க, சேட்ல போடுங்க. எந்த டவுட் இருந்தாலும் சேட்ல போடுங்க தயவு செஞ்சு. அட்டெண்டன்ஸ் எல்லாம் போட்டிங்களா? எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டிங்களா? போட்டாச்சு மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ. ஒரு நிமிஷம் ஓப்பன் ஆயிடுது. ஓகே. பக்தி யோகத்தை பற்றி பார்க்க போறோம் நம்ம இப்போ. ஸ்லைட் ஷோ. பகவத்கீதையின் 12வது அத்தியாயத்தின் பெயர் என்ன? ஈஸி தான், எல்லாருமே ஆன்சர் போட்டுட்டே வாங்க. ஹரே கிருஷ்ணா. யாரும் ஆன்சர் போட மாட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாரும் ஆன்சர் போட மாட்டேங்கிறாங்க மாதாஜி. பி. ஓகே, கரெக்ட். பக்தி யோகம் கரெக்ட். நெக்ஸ்ட் அத்தியாயம் 12இல் தொடக்கத்தில் அர்ஜுனன் என்ன தெரிந்து கொள்ள விரும்பினார் இல்லையா? அதாவது உருவ வழிபாடா அருவ வழிபாடு எது வந்து மேன்மையானது என்பதை வந்து கேட்டார் இல்லையா? கிருஷ்ணர் கூற்றுப்படி எதை தேடுபவர் தேடுபவர் சிறந்தவர்? அதாவது கொஷினே சீரமைக்க வேண்டும். எப்பொழுதும் பரம சத்தியத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி உயர்ந்த நம்பிக்கை கொண்ட ஒருவர், மேலும் வேதம் கற்றவர், கடுமையான விரதத்தை மேற்கொள்பவர், ஜோதிடத்தில் நம்பிக்கை கொள்பவர். சோ முதல்ல இருக்கிறது தான். சோ அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் தான். பூர்ணத்தினுடைய அதாவது உண்மையை தேடுபவர்கள், அவர்கள் தான் வந்து மேன்மையானவர்கள். ஆக்சுவலி உண்மையான பக்தரின் குணங்கள் அத்தியாயம் 12இல் வசனம் 2இல் குறிப்பிட்டுள்ளது. பின்வரட்டில் எது இல்லை? பரமசத்தியத்தில் மனதை நிலைநிறுத்துதல், உறுதியுடன் கடவுளை வணங்குதல், உயர்ந்த நம்பிக்கை கொண்டவர், சடங்குகள் செய்வதில் கவனமாக இருங்கள். லாஸ்ட் ஒன். பின்வரும் எந்த சொல் உருவமற்ற பிரம்மத்தை குறிக்கவில்லை? வரையறுக்க முடியாதது, அழியக்கூடியது, அழியாதது, சிந்திக்க முடியாதது. உருவமற்ற பிரம்மத்தை இந்த இடத்துல வந்து உருவமற்ற பிரம்மம் எது கிடையாது? அழிக்கக்கூடியது, அழியாததுதான். அது கூட ஆற்றல், பகவானுடைய ஆற்றல் என்றைக்கும் அழியாது, அழியக்கூடியது. கொஷின் ஓகே, சீரமைக்கணும் இந்த கொஷின் வந்து. சுய உணர்தல் இலக்கு பின்வரவற்றில் தவறான பாதையில் செல்வது யார்? ஒருவர் புலன்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார், சாதி அமைப்பை செய்பவர், எல்லா உயிர்களின் நலனில் மகிழ்பவர், தீர்ப்பில் சமமானவர். இது என்ன கொஷின்ன்றது எனக்கு. சாதி அமைப்பை செய்பவர். அடுத்து கீதையின் 12வது அத்தியாயத்தில் குறிப்பிட்டுள்ள எது ஆன்மீக பயிற்சி அல்ல, எது ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி இல்லைன்னு கேட்கிறாங்க. மனதை, புத்தியை உன்னத சக்தியின் மீது மட்டும் நிலைநிறுத்துதல், அனைத்து செயல்களின் பலன்களையும் துருத்துதல், வேதத்தை 106 முறை படித்தல், எல்லா செயல்களும் இறைவனுக்கு. சி தான் வரும், செக் பண்ணிக்கலாம். எஸ். ஒருவருக்கு உடனடியாக அமைதி கிடைக்கும், அறிவை சேகரிப்பவன், தியானத்தில் அமர்ந்திருப்பவர், பக்தியை கடைபிடிப்பவர். அவர்தான் பக்தியை கடைபிடிப்பவர். அனைத்து செயல்களின் பலன்களையுமே வந்து நாம வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டால் இம்மீடியட்டா வந்து நமக்கு வந்து அதாவது அமைதி என்பதும் கிடைக்கும். மேலும் பக்தியை கடைபிடிப்பவருக்கும் அமைதி வரும். நெக்ஸ்ட், பின்வரும் வசனங்களில் எது அத்தியாயம் 12இல் காணப்படவில்லை? மெய்யாகவே எத்தனையோ 6 பெருங்கடல் நோக்கி பாய்கின்றன, அவ்வாறு மனிதர்கள் உலகில் இந்த மாவீரர்கள் உங்கள் வாய்க்குள் நுழைகிறார்கள். எந்த உயிரினத்தையும் வெறுக்காதவர், அனைவரிடம் அன்பு கருணையும் கொண்டவர், பற்றுதல் மற்றும் அகங்காரம் இல்லாத, இன்பத்தில் துன்பத்தில் சமநிலை, எப்பொழுது மனநிறைவோடு தியானத்தில் நிலைப்பவர். எவரால் உலகம் பாதிக்கப்படவில்லை, உலகத்தால் கிளர்ச்சி அடைய முடியாது. ஐ திங்க் ஃபர்ஸ்ட் ஒன் தான் ஆன்சர். மெய்யாகவே 6 பெருங்கடல்.
அதுதான் அர்ச்ச விக்கிரகா அப்படின்னா கோயில்ல இருக்கக்கூடிய இது விக்கிரகம். சேவை, அவதாரம், உணர்தல், உருவம். உருவம் என்பதுதான் வந்து கரெக்ட் இல்லையா? ரூபத்தை சொல்வதுதான் அர்ச்ச விக்கிரகம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாரும் 5 நிமிஷம் இருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு இந்த டொனேஷன்ஸ் பத்தி கொஞ்சம் காட்டுறேன். உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ வந்து நீங்க செய்யலாம். கோயில் இஸ்கான் கோயில் கட்டிட்டு இருக்காங்க இஸ்கான் மங்களூர்ல. யாருக்கும் இதுல வந்து ஃபோர்ஸ் கிடையாது. ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ். ஒரு நிமிடம், ஒரு 5 நிமிஷத்துல நம்ம இந்த செஷனை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த டொனேஷன் லிங்க்ஸ் வந்து ஷேர் பண்றோம். அதாவது சுதாமா சேவை வந்து அன்றாட செய்யக்கூடிய ஒன்று. மந்திர் நிர்மாண சேவை இது பார்க்கலாம். ஜெனரல் சேவாஸ் எல்லாம் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. மந்திர் வந்து இந்த மாதிரி தான் வந்து கோயில் கட்டிடம் இது இப்பெல்லாம் ஸ்ட்ரக்சர் ஏறிடுத்து இஸ்கான் மங்களூர்து. ஸோ இந்த மாதிரி நிறையவே 5000 ஸ்கொயர் ஃபீட் டெம்பிள் ஹாலு, அப்புறம் வந்து கல்யாணி என்பது நீர்த்தேக்கம், கோஷாலா வைக்க போறாங்க. அடுத்து கௌரநித்தாய் ஸ்டாச்சூஸும் வைக்க போறாங்க. அப்புறம் வந்து நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸும் இருப்பாங்க அங்க. ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் இப்போ எல்லாமே க்ளோஸ்டு கிடையாது, ஓப்பன் ஏர். பிரம்மச்சரி ஆசிரம் ஆல்ரெடி கம்ப்ளீட்ல இருக்கு. ஸோ இன்னொரு 4-5 மாசத்துல இதெல்லாம் முடிஞ்சிரும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. கோவிந்தா ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஸ்டீம் கிச்சன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸ் அங்க, ரெசிடென்ஷியல் கோர்சஸ் அங்கேயே தங்கி வந்து பகவத்கீதை எல்லாமே சொல்லி கொடுக்கறது. அடுத்து வந்து எல்லா இடங்களிலுமே உலகத்துல யாரு வேணாலும் அங்க வந்து உட்காந்து படிக்கலாம் வந்து அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி. அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ராம்ஸ் டெய்லி ஆன்லைன் செஷன்ஸ் இருக்கு இல்லையா? நாம எல்லாரும் இப்போ ஆன்லைன் செஷன்ல தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அன்னதான ஹால், ஃப்ரீ பிரசாதம் உண்டு. அதுக்கப்புறம் செமினார் ஹால், ஸ்டீம் கிச்சன் இது எல்லாமே இருக்கு. ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு வந்து இந்த டெம்பிள் ப்ராஜெக்ட்டுக்கு உங்களால என்ன முடியுமோ அதுக்கு கீழேயே வந்து பேங்க் அக்கௌண்ட் இருக்கு. யாருக்குமே காசு டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம். ஸோ ஒன்லி நீங்களே டைரெக்டா போனீங்கன்னாக்கா ரேசர் பே இருக்கு. அதுல நீங்க பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய மெயில் ஐடியும் அதுல கொடுப்பீங்க. இந்த மெயில் ஐடியில இருந்து உங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்ட் எல்லாம் மெயிலுக்கே வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து பூஜா தினா பிரபாஹர்த்தி மகாபர்வதாஸ்தான் நஹன்யம் க்ஷேத்ரானுபனன பூர்ணாம் மனம் யத்யா மஷா. இது சமஸ்கிருதத்துல இருக்கு, எழுத்துக்கள் எனக்கு அவ்வளவு வரல அது. ஸோ இதுல என்ன மீனிங் சொல்றாங்கனாக்கா, ஒன் ஹூ ஆஃபர்ஸ் த டிடி கிஃப்ட்ஸ், அதாவது யார் ஒருவர் பகவானுக்கு, அதாவது இந்த பகவானுக்கு வந்து தானங்கள் இல்லையா, அதாவது கிஃப்டா கொடுக்கறது இல்லை, நிலம் மற்றும் வந்து ஏதாவது ஒண்ணு பகவானுக்கு கொடுக்கும் பொழுது அன்றாடம் வந்து பகவானுக்கு வந்து தொண்டு புரியறாங்க இல்லையா? அது மேலும் வந்து ஸ்பெஷல் ஃபெஸ்டிவல்ஸ் கூட வந்து கொடுக்குறாங்க. இப்ப ஜென்மாஷ்டமி அது எல்லாமே வந்து அது எல்லாமே விச் வில் அச்சீவ் ஆப்புலன்ஸ் ஈக்குவல் டு மை ஓன். கண்டினியூஸா செய்யறவங்களுக்கு வந்து பகவானிடத்தில் இருக்கக்கூடிய வைபவங்கள் சிலது வந்து அவங்களுக்கு வந்து எப்பொழுதுமே அவங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால நாம இந்த பக்கம் நாம கொடுத்தா அந்த பக்கம் பகவான் நமக்கு கண்டிப்பா கொடுப்பார். ஆனா நமக்கு முழு மனசோட வந்து அந்த தானங்களை செய்வதற்கு நம்ம அதாவது முன் வர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ மட்டும் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஒரு நிமிடம். லாங்குவேஜ் லீடர்ஸ். மாதாஜி உங்ககிட்ட ஏதாவது வந்துச்சுங்களா டெம்பிள் டொனேஷன் லிங்க்? இது நமக்கு எப்பவுமே மந்த்லி அனுப்புறது இருக்கு மாதாஜி, அது வேணா அனுப்பிச்சுட்டுமா மாதாஜி? அதுதான் நீங்க எனக்கு இப்ப ஷேர் பண்ணுங்களேன் கொஞ்சம். பண்ணிடுறேன் மாதாஜி. லிங்க் இருந்தா ஷேர் பண்ணுங்க போறோம். சாட்ல போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். சாட்ல போடுங்க, நான் எடுத்துக்கிறேன். ஓகே மாதாஜி. நைஸ். உமா மாதாஜி, சாந்தி மாதாஜி, ராகினி மாதாஜி, தேங்க்யூ வெரி மச் ரெஸ்பாண்ட் பண்ணதுக்கு. தேங்க்யூ. நானே காலையில சேனையில ஷேர் பண்ண மாதிரி ஒரு ஞாபகம்.
ISKCON donation. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க மாதாஜி, அந்த நம்பர் குடுக்குறேன். எந்த நம்பர் மாதாஜி? கூகுள் பே நம்பர். கூகுள் பே நம்பர் குடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல ஒரு முறை. இல்ல அந்த மாதாஜி, டொனேஷன் அனுப்புறது. டொனேஷன் இந்த லிங்க் தான் நம்ம மாதாஜி. அந்த பிரிண்ட் எல்லாம் ஓகே, ஒரு நிமிஷம். அது இல்ல மாதாஜி, நீங்க அந்த பிரிண்ட் இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கல்ல, பிரிண்ட் அவுட் ஓ, எல்லாம் அது வேற. அது எல்லாருக்கும். வந்து நம்ம பர்சனலா ஆ. செய்துக்கிறது. ஓகே, அது வேற. சோ இது வந்து பர்சனலா அது கூட கொடுங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். அது நான் தேவைப்படும் போது உங்களுக்கு கேக்குறேன் மாதாஜி நான். ஓகே, இப்ப ஹரே எல்லாருமே கிருஷ்ணா. இந்த ஹரே கிருஷ்ணா. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare இது வந்து ஆசிரமம். Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama. 25 பேருக்கு செய்யறாங்கன்னா மேல கூட ஒரு 15 பேர் சாப்பிட்டுருக்கலாம். நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கோம் நம்மளுக்கு. அதுதாங்க. அதேதாங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ உங்களுக்கு யாருக்குமே இதுல வந்து ஃபோர்ஸ் கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்க செய்யலாம். ஓகே.